வணக்கம். பனிச்சடையில் பவள மதிசூடி பார்வதி தேவியை இடமிருத்தி தனிப்பெரும் பிறவா யாக்கை பெரியோனாம் சிவனும் பனிப்பொழியும் சுவிஸ் நாட்டின் சூரிச் நகரில் அமர்ந்து இனிக்கின்ற பேரானந்தம் தருகிறான் பல்லாண்டு வாழி. அல்ப்ஸ் மலை நாட்டிலோர் ஆலயம், அங்கு ஆலகால கண்டனின் நர்த்தனம். சில்லிடும் குளிரில் ஓர் சீவியம், எங்கள் சிவனாரை பாடுறோம் கீர்த்தனம். தகதகிட தத்தகிட பாதங்கள் தூக்கி முகமதிலே பாவனை முழுவதும் காட்டி அகம்குளிர விழியினில் அருளினை கூட்டி ஜெகமதிர ஆடிடும் சிவசிவா போற்றி. தலையசைக்கும் நந்தியின் மத்தளம் முழங்க கலைமானும் கனல் தீயும் கைகளில் ஆட அலைகுழலி உமையவளின் செவ்விதழ் சிந்த அனைத்துலகும் கவர்ந்தாடும் சிவசிவா போற்றி. அபிநயித்து அருள்மேவும் சிவசிவா போற்றி. தமிழர்களின் வேண்டுதலை செவிசாய்க்கும் தெய்வம், அழகொளிரும் சூரிச்சின் ஆனந்த மையம். வரும் துயர் இடர்களைந்து அருள்கின்ற தீரம், வலிமை மிகு சிவஞான பரஞ்சோதி ரூபம். அகம்மீதில் அமர்ந்துள்ள பரமனே வாழி, அச்சிவன் பேரில் செய்கின்ற சேவைகள் வாழி. ஆன்மீக விழியோடு துணை செய்யும் சங்கம், அன்பொன்றே சிவமாக்கி உதவுகின்ற எண்ணம். ஊர்மடியை தாய் நிலத்தை தினம் எண்ணும் ஈரம், தமிழ் கூறும் நல்லுலகின் தளராத வீரம். அகம்மீதில் அமர்ந்துள்ள பரமனே வாழி, அச்சிவன் பேரில் செய்கின்ற சேவைகள் வாழி. முந்து சிவனை முன்வணங்கி உங்கள் முன்னால் வந்து அமர்ந்தோம். முந்து சிவனை முன்வணங்கி உங்கள் முன்னால் வந்து அமர்ந்தோம். சிறப்பான கவியரங்கொன்றை தந்து மகிழ்ந்து தமிழ் கூறும் நல்லுலகின் சொந்த நிலை சொல்லி சுகம்பாடி அனைவரையும் உந்தி ஊக்கமுடன் உற்சாகப்படுத்த வேண்டி வந்தனங்கள் சொல்லி கவியரங்க வாசல் திறக்கின்றோம். முந்து சிவனை முன்வணங்கி உங்கள் முன்னால் வந்தமர்ந்தோம். சிறப்பான கவியரங்கொன்றை தந்து மகிழ்ந்து தமிழ் கூறும் நல்லுலகின் சொந்த நிலை சொல்லி சுகம்பாடி அனைவரையும் உந்தி ஊக்கமுடன் உற்சாகப்படுத்த வேண்டி வந்தனங்கள் சொல்லி கவியரங்க வாசல் திறக்கின்றோம். அகிலமெங்கும் வாழும் ஈழத்தமிழர்களை அகத்தால் நேசிக்கும் நிகரில்லா பெரும் கவிஞர் அறுவருடன் அடியேனுமாய். அகிலமெங்கும் வாழும் ஈழத்தமிழர்களை அகத்தால் நேசிக்கும் நிகரில்லா பெரும் கவிஞர் அறுவருடன் அடியேனுமாய். உலகத் திசையாவும் ஒளியலை பரப்பும் சிவன் தொலைக்காட்சிக்கும், ஊக்கமுடன் உழைக்கும் சூரி சைவ தமிழ்ச் சங்கத்திற்கும், பழகிடும் உறவுகளாம் ராதாகிருஷ்ணன் மற்றும் திருநாமசிங்கம் அவர்களுக்கும், அன்பே சிவம் அமைப்புக்கும், பாட படிப்புகளுடன் பண்பும் கொண்டிலங்கும் ஜூனியன் கல்லூரியினருக்கும் மாணவர்களுக்கும், பலமென பார் முழுதும் பறந்து விரிந்துள்ள ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கும் பாசமுடன் வணக்கம் சொல்லி பாவரங்கை தொடங்குகிறோம். ஆண்டவன் அருள் சிவனின் சிவராத்திரி பெருவிழாவில் மீண்டும் ஒரு கவியரங்குடன் உங்கள் முன் நிற்கின்றோம். ஆண்டவன் அருள் சிவனின் சிவராத்திரி பெருவிழாவில் மீண்டும் ஒரு கவியரங்குடன் உங்கள் முன் நிற்கின்றோம். பூண்ட விலங்கொடிக்க குருதியில் குளித்திருந்த வேண்டியவர்களையும் வணங்கி தமிழ் பாட வந்துள்ளோம். பூண்ட விலங்கொடிக்க குருதியில் குளித்திருந்த வேண்டியவர்களையும் வணங்கி தமிழ் பாட வந்துள்ளோம். அடிக்கடி கவியரங்கம் என்றால் அலுப்பு தட்டுமென்றும், புரியுதா? அடிக்கடி கவியரங்கம் என்றால் அலுப்பு தட்டுமென்றும் படிக்கிற பிள்ளைகளை பழுதாக்கி விடுவாங்கள் என்றும். ரொம்ப முக்கியம், எல்லாரும் படிக்கிறோம். அடிக்கடி கவியரங்கம் என்றால் அலுப்பு தட்டுமென்றும் படிக்கிற பிள்ளைகளை பழுதாக்கி விடுவாங்கள் என்றும் இடைக்கிடை முணுமுணுத்து எம் கவியரங்க பயணத்தை கிடைக்கிற கப்பில் கிண்டலடிப்பதை நாம் உணர்வோம். அடிக்கடி கவியரங்கம் என்றால் அலுப்பு தட்டுமென்றும் படிக்கிற பிள்ளைகளை பழுதாக்கி விடுவாங்கள் என்றும் இடைக்கிட முணுமுணுத்து எம் கவியரங்க பயணத்தை கிடைக்கிற கப்பில் கிண்டலடிப்பதை நாம் உணர்வோம். உண்மைதான், அடிக்கடி கவியரங்கம் என்றால் அலுப்பு தட்டுந்தான். வருஷக்கணக்காய் இழுபடும் தொடர் நாடகத்தை வாயை பிளந்து பார்க்கவும். எப்படி? வருஷக்கணக்காய் இழுபடும் தொடர் நாடகத்தை வாயை பிளந்து பார்க்கவும், புருஷனுக்கு சுடும் தோசையை டிவியை பார்த்தபடி ரிமோட்டால் புரட்டி எடுக்கவும்.
வருஷக்கணக்காய் இழுபடும் தொடர் நாடகத்தை வாயை பிளந்து பார்க்கவும், புருஷனுக்கு சுடும் தோசையை டிவியை பார்த்தபடி ரிமோட்டால் புரட்டி எடுக்கவும், சிறுசுகளை கேம் விளையாட சொல்லிவிட்டு சினிமாவில் லயித்து கிடக்கவும், அட கரிசோற்றை கூட ருசித்து சாப்பிடாமல் கண்டதையும் பார்த்து மயங்கவும், உரியதை பெரியதை நெறியதை அரியதை வலியதை பார்த்து வாழ்வில் வளம் சேர்க்காமல் அறிவினை மனதினை உணர்வினை மாற்றிடும் கெடுதியை தந்திடும் கொடுமையை தமை மறந்து ரசித்துமே பழகிய நம்மவர் சிலருக்கு அடிக்கடி கவியரங்கம் என்றால் அலுப்பு தட்டுந்தான். ஆயுட்காலம் முழுவதுக்கும் அஜித்தை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆயுட்காலம் முழுவதுக்கும் அஜித்தை பார்த்து கொண்டிருக்கலாம். விடிய விடிய விழித்திருந்து விஜயை ரசித்து கொண்டிருக்கலாம். ஆயுட்காலம் முழுவதுக்கும் அஜித்தை பார்த்து கொண்டிருக்கலாம். விடிய விடிய விழித்திருந்து விஜயை ரசித்து கொண்டிருக்கலாம். அட தனுஷை கூட பார்த்தவுடன் பிடிக்காட்டாலும் பார்க்க பிடிக்கிறது. ஆனால் இந்த பாழா போன கவியரங்கம் பட்டிமன்றம் நம் தமிழர் கலைகளையெல்லாம் வேளா வேளைக்கு முடிக்க சொல்லுவதும், வேண்டாம் என்று மறுப்பதும், ஆளாளுக்கு விமர்சிப்பதும், அலுப்பு அறுவை என்று அறிவிப்பதும் நீளமாய் வரும் நம் கலைக்கு ஏற்பட்டுள்ள நிகழ்கால நெருக்கடிகள். நுகர்பவன் அறிவை நுண்மைப்படுத்தி கவனிக்க, நுகர்பவன் அறிவை நுண்மைப்படுத்தி நிகழ்கால வாழ்வின் நெறியை உணர்த்தி பகர்ந்திடும் பண்புதான் கலைகள் என்பதாம். நுகர்பவன் அறிவை நுண்மைப்படுத்தி நிகழ்கால வாழ்வின் நெறியை உணர்த்தி பகர்ந்திடும் பண்புதான் கலைகள் என்பதாம். நுகர்பவன் அறிவை ஊனப்படுத்தி அவர்தம் பணத்தை அழியாது சுரண்டி, நுகர்பவன் அறிவை ஊனப்படுத்தி அவர்தம் பணத்தை அறியாது சுரண்டி அழிவை தருபவை கொலைக்கு சமானமாம். அவை கலைகள் அல்ல, கொலைக்கு சமானமாம். கலைக்கும் கொலைக்கும் வேறுபாடு அறியாது நிலை தடுமாறியுள்ள நெஞ்சங்களை நேர் செய்யவும், கலைக்கும் கொலைக்கும் வேறுபாடறியாது நிலை தடுமாறியுள்ள நெஞ்சங்களை நேர் செய்யவும், 1000 படித்திருந்தாலும் அறியாத விடயங்களை நேரிலே நிகழ்ந்துவிடும் ஓர் அனுபவம் தருவதால், 1000 படித்திருந்தாலும் அறியாத பல விடயங்களை நேரிலே நிகழ்ந்திடும் ஓர் அனுபவம் தருவதால், போரியல் அனுபவம் புண்பட்ட அனுபவம் பாரிலே தமிழன் போல் யாருமே பெறாததால், போரியல் அனுபவம் புண்பட்ட அனுபவம் பாரிலே தமிழன் போல் யாருமே பெறாததால், அனுபவம் என்பதே ஆண்டவன் என்பதால், அனுபவம் என்பதே ஆண்டவன் என்பதால், ஆண்டவன் தானே அனுபவம் என்பதால், வேண்டிய நம் தமிழ் உறவுகள் வாழ்வில் வேண்டிய அனைத்தும் பெற்றிட வேண்டியே மீண்டும் ஓர் கவியரங்க மேடை ஏறியே தோன்றினோம் இங்கே, யாரங்கே முழங்கட்டும் சங்கே. வேண்டிய நம் தமிழ் உறவுகள் வாழ்வில் வேண்டிய அனைத்தும் பெற்றிட வேண்டியே மீண்டுமோர் கவியரங்க மேடை ஏறியே தோன்றினோம் இங்கே, யாரங்கே முழங்கட்டும் சங்கே. வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும் எனும் தலைப்பில் விரலேற்றம் செய் கவிதைகளை குரலேற்றம் செய்து உம்மை உருவேற்ற இங்கே அருமை கவிஞர் 6 பேர். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும் எனும் தலைப்பில் விரலேற்றம் செய் கவிதைகளை குரலேற்றம் செய்து உம்மை உருவேற்ற இங்கே அருமை கவிஞர் 6 பேர். அவர் தம்மை வரவேற்று வணக்கமுடன் கரங்கூப்பி கவியரங்கு மலர்கிறது. வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும். நித்திரை விழித்திருக்கும் சிவராத்திரி பெருவிழா தரும் தத்துவ பொருண்மைகள் பல பல உண்டு. நித்திரை விழித்திருக்கும் சிவராத்திரி பெருவிழா தரும் தத்துவ பொருண்மைகள் பல பல உண்டு. சத்திய வழியில் சென்று உத்தமனாய் தினம் நின்று எத்தனை இடர்வரினும் அத்தனையும் உடன் வென்று பக்தியுடன் இறை தொழுது மற்றவரை அரவணைத்து இத்தரையில் இனிதாய் வாழும் பத்தியம்தான் இத்திருவிழாவாகும். இத்தரையில் இனிதாய் வாழும் பத்தியம்தான் இத்திருவிழாவாகும். விழா திருத்தலை விளங்கப்படுத்தவே,
விழா திருத்தலை விளங்கப்படுத்தவே திருவிழாக்களை தெரிந்தது நம்மினம். விழா திருத்தலை விளங்கப்படுத்தவே திருவிழாவினை தெரிந்தது எம்மினம். இரவின் விழிப்பென்பது ஞானியர்க்குரியதாம். இரவின் விழிப்பென்பது ஞானியர்க்குரியதாம். இதயத்தின் விழிப்பென்பது காதலர்க்குரியதாம். இரவின் விழிப்பென்பது ஞானியர்க்குரியதாம். இதயத்தின் விழிப்பென்பது காதலர்க்குரியதாம். எண்ணங்களின் விழிப்பென்பது வீரர்களுக்குரியதாம். எதிலுமே விழிப்பென்பது வெல்பவருக்குரியதாம். இரவின் விழிப்பென்பது ஞானியர்க்குரியதாம். இதயத்தின் விழிப்பென்பது காதலர்க்குரியதாம். எண்ணங்களின் விழிப்பென்பது வீரர்களுக்குரியதாம். எதிலுமே விழிப்பென்பது வெல்பவருக்குரியதாம். கனவிலும் விழிப்பென்பது கவிஞருக்குரியதாம். கனவிலும் விழிப்பென்பது கவிஞருக்குரியதாம். மனதின் விழிப்பென்பது மகளிருக்குரியதாம். தினமும் விழிப்பென்பது தீரர்களுக்குரியதாம். ஆனால் இனமே விழிப்பாயிருத்தல் இலைக்கடையும் வழிமுறையாம். தினமும் விழிப்பென்பது தீரர்களுக்குரியதாம். ஆனால் இனமே விழிப்பாயிருத்தல் இலக்கு அடையும் வழிமுறையாம். சிவராத்திரிக்கும் எங்கள் பல சீவிய ராத்திரிகளுக்கும் தவறாமல் பல தொடர்புகள் தானுண்டு. சிவராத்திரிக்கும் எங்கள் பல சீவிய பல ராத்திரிகளுக்கும் தவறாமல் பல தொடர்புகள் தானுண்டு. சிவனை நினைப்பதுதானே சிவராத்திரி. சிவனை நினைப்பதுதானே சிவராத்திரி. நாட்டு நடப்புகளை கண்டு ஏதும் முயற்சியின்றி சிலர் சிவனே என இருந்ததனால் சீரழிந்தது நம் பல ராத்திரி. சிவனை நினைப்பதுதானேயா சிவராத்திரி. நாட்டு நடப்புகளை கண்டு ஏதும் முயற்சியின்றி சிலர் சிவனே என இருந்ததனால் சீரழிந்தது நம் பல ராத்திரி. எல்லாம் வல்லவர் இறைவன் என்று விட்டு சும்மா இருந்தால் முக்தி கிடைக்காது. எல்லாம் வல்லவர் இறைவன் என்று விட்டு சும்மா இருந்தால் முக்தி கிடைக்காது. வாயை திறந்தபடி பார்த்திருந்தால் செய்த பாயாசம் வந்து பல்லில் படாது. வாயை திறந்தபடி பார்த்திருந்தால் செய்த பாயாசம் தானே வந்து பல்லில் படாது. விழிகள் மூடி இருக்கும் எவனுக்கும் விடிந்த பின்பும் இருட்டுத்தான். புரியுதா? விழிகள் மூடி இருக்கும் எவனுக்கும் விடிந்த பின்பும் இருட்டுத்தான். விழிப்பாயிருந்து நோக்கும் எவனுக்கும் இரவிலும் தெரியும் வெளிச்சம்தான். விழிகள் மூடியிருக்கும் எவனுக்கும் விடிந்த பின்பும் இருட்டுத்தான். விழிப்பாயிருந்து நோக்கும் எவனுக்கும் இரவிலும் தெரியும் வெளிச்சம்தான். சின்ன விதை கூட மண்ணை முட்டி மோதினால்தான் முளைக்கும். சின்ன விதை கூட மண்ணை முட்டி மோதினால்தான் முளைக்கும். நன்மை வர வேண்டுமென்றால் நாமும் முயற்சி செய்தால்தானே கிடைக்கும். சின்ன விதை கூட மண்ணை முட்டி மோதினால்தான் முளைக்கும். நன்மை வர வேண்டுமென்றால் நாமும் முயற்சி செய்தால்தானே கிடைக்கும். நான் பெரிது நீ பெரிதென்று திருமாலும் பிரம்மாவும் நடத்திய போட்டியே சிவராத்திரி விழாவானது. நான் பெரிது நீ பெரிதென்று திருமாலும் பிரம்மாவும் நடத்திய போட்டியே சிவராத்திரி விழாவானது. நான் பெரிது நீ பெரிதென்று நம்முள்ளும் சில பேர் நடத்திய ஆட்டமே உருக்குலைந்த வாழ்வானது. ஒற்றை ஒருவன் வழி நடந்த போது உலகம் சுழன்றது நம் கையில். இப்போ புற்றீசல் போல் பலர் புறப்பட புழுவினும் கீழானோம் வையத்தில் நாம் என்று. இணையில்லா இயற்கையை நண்பனாய், இணையில்லா இயற்கையை நண்பனாய், இதம் தரும் வாழ்க்கையை தத்துவாசிரியனாய். இணையில்லா இயற்கையை நண்பனாய், இதம் தரும் வாழ்க்கையை தத்துவாசிரியனாய், வல்லமை வரலாற்றை வழிகாட்டியாய், வலிமையாய் கொண்டு நிமிர்ந்த எம்மினம் பிணைந்த துரோகங்களால் கலந்த குரோதங்களால் உலகமே கூட்டுணைந்து வனைந்த வஞ்சகத்தால் அணைந்த விளக்காகி ஆளாளுக்கு ஆட்டி படைக்கும் நனைந்த கோழியாகி நடுத்தருவில் நிற்கிறது. இணையில்லா இயற்கையை நண்பனாய், இதம் தரும் வாழ்க்கையை தத்துவாசிரியனாய், வல்லமை வரலாற்றை வழிகாட்டியாய், வலிமை கொண்டு நிமிர்ந்த நம்மினம் பிணைந்த துரோகங்களால் கலந்த குரோதங்களால் உலகமே கூட்டிணைந்து வனைந்த வஞ்சகத்தால் அணைந்த விளக்காகி ஆளாளுக்கு ஆட்டி படைக்கும் நனைந்த கோழியாகி நடுத்தெருவில் நிற்கிறது. வரலாற்றின் குறுக்கே படுத்திருப்பவர் மீது வரலாறு ஏறிச் செல்லும்.
வரலாற்றின் குறுக்கே படுத்திருப்பவர் மீது வரலாறு ஏறிச் செல்லும். இந்த வரலாற்று உண்மையை இனியும் மறந்தால் தமிழர் வரலாறு என்ற ஒன்றே காணாமல் ஆக்கப்படும். சொத்துக்கு சொத்தான ஈழத்தாயகம் விழிப்பில்லா நித்திரை தமிழரால் நித்தம் வலிகுன்றி விரைவில் அத்திப்பட்டியாகிவிடும். அவதான உறவுகளே, சொத்துக்கு சொத்தான ஈழத்தாயகம் விழிப்பில்லா நித்திரை தமிழரால் நித்தம் வலிகுன்றி விரைவில் அத்திப்பட்டியாகிவிடும். அவதான உறவுகளே, இந்த அச்சத்தின் விளைவாய் அவிழ்ந்த எச்சரிக்கையே வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும் என்னும் பொருளார்ந்த கவியரங்க பாடு பொருளாயிற்று. நடிப்பை உண்மையென்று நம்பி கிடப்பவனுக்கு கட்டாயம் அலுப்பு தட்டும் இக்கவியரங்கு. நடிப்பை உண்மையென்று நம்பி கிடப்பவனுக்கு கட்டாயம் அலுப்பு தட்டும் இக்கவியரங்கு. ஆனால் நாட்டு நடப்பை உண்மையாய் அறிய துடிப்பவனுக்கு தமிழன் என்னும் மிடுக்கை கொடுத்து மீட்கும் இப்பாவரங்கு. அறுவகை கவிஞர்களின் அற்புத படையல் வேளையில் என் அறுவை கவிதையை இத்துடன் நிறுத்தி, அறுவகை கவிஞர்களின் அற்புத படையல் வேளையில் என் அறுவை கவிதையை இத்துடன் நிறுத்தி அவர்தம் வருகை பதிவேட்டை வாசிக்க தொடங்குகிறேன். அறுவை கவிஞர்களின் அற்புத படையல் வேளையில் என் அறுவை கவிதையை இத்துடன் நிறுத்தி அவர்தம் வருகை பதிவேட்டை வாசிக்க தொடங்குகிறேன். கரகோஷம் செய்து உங்கள் கட்ஸை காட்டுங்கள். முதலில் புதுவை அன்பன் அவர்கள் ஊற்றெனும் தமிழுலகின் உண்மை கலைஞர். ஊற்றெனும் தமிழுலகின் உண்மை கலைஞர், புத்தூரின் மாட்சிமை மிக்க நாடக பேரறிஞர். ஊற்றெனும் தமிழுலகின் உண்மை கலைஞர், புத்தூரின் மாட்சிமை மிக்க நாடக பேரறிஞர். புதுவை அன்பனெனும் ஆளுமை சிகரம் இப்போது வந்து தந்திடுவார் கவியமுது. விரியட்டும் நம் மனச்சிறகு. நாடக புயலே வருக, நர்த்தன தமிழை தருக. என்னினிய தமிழுக்கும் மண்ணுக்குள் உறங்கும் கண்மணிகளுக்கும் என்னையும் இந்நிகழ்வில் கவிபாடச் சொன்ன நல்ல மனங்களுக்கும் என்னினிய தமிழுக்கும் மண்ணுக்குள் உறங்கும் கண்மணிகளுக்கும் என்னையும் இந்நிகழ்வில் கவிபாடச் சொன்ன நல்ல மனங்களுக்கும் புலத்தில் இருந்தாலும் சொந்த நிலத்தின் சுவடிகளை தேடும் சிவன் தொலைக்காட்சியின் சொந்தங்களுக்கும், புலத்தில் இருந்தாலும் சொந்த நிலத்தின் சுவடுகளை தேடும் சிவன் தொலைக்காட்சியின் சொந்தங்களுக்கும் என்னினிய வந்தனங்கள். சந்தனமும் எவ்வாதும் சேர்ந்து மணக்கிறது. நந்தவன பூக்களின் நறுமணம் வந்து மனதை மயக்கிறது. சந்தனமும் எவ்வாதும் சேர்ந்து மணக்கிறது. நந்தவன பூக்களின் நறுமணம் வந்து மனதை மயக்கிறது. இது என்னடா விந்தை என்று விசாரித்தால் அது வேறொன்றுமில்லை. இது என்னடா என்று விசாரித்தால் அது வேறொன்றுமில்லை. இவ்வரங்கத்தின் நடுவில் இருக்கும் நடுவர் நாயகராம் என் இனிய வீராவின் நாவிலிருந்து வந்து சொரிந்த கவித்தேன் அருவிதான் என்று திகைத்து போனேன். இவ்வரங்கத்தின் நடுவில் இருக்கும் நடுவராம் என் இனிய வீராவின் நாவிலிருந்து சொரிந்து வந்த கவித்தேன் அருவிதான் என்று திகைத்து போனேன். என்ன அதிசயம்! ஏழ்கடலை புகுத்தி குறுகத் தரித்த குரல் போல, ஏழ்கடலை புகுத்தி குறுகத் தரித்த குரல் போல அடுக்கி வைத்த வரி, அடுக்கி வைத்த அழகு வரியும் அதை சிங்கார சிரிப்போடு அறுத்து உறுத்து உச்சரித்து தருகின்ற தீங்கார குரல் இசையும், அதை அறுத்து உறுத்து உச்சரித்து தருகின்ற தீங்கார குரல் அசைவும், அடடா வர்ணிக்க வார்த்தைகளை தேடினேன், வரவில்லை ஐயனே,
வர்ணிக்க வார்த்தைகளை தேடினேன், வரவில்லை ஐயனே. ஆகவே ஒற்ற வரியில் ஒன்றை மட்டும் சொல்ல விளைகிறேன். வாழ்க வளர்க, வாழ்க வளர்க, வான் உயரத்தையும் விஞ்சி உச்சத்தை தொடுக, வான் உயரத்தையும் விஞ்சி உச்சத்தை தொடுக என வணக்கத்தோடு வாழ்த்தி அடுத்த என் பணியை தொடக்கிறேன். வணக்கத்தோடு வாழ்த்தி அடுத்து என் பணியை தொடுக்கிறேன். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும், வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும். இது அழகான தலைப்பு அல்ல, இது அழகான தலைப்பு அல்ல. அவலத்தின் பிரதிபலிப்பு, அவலத்தின் பிரதிபலிப்பு. ஆழமாய் அளந்து ஆராய்ந்து பார்த்து விழித்தெழுந்து விடியலை தேடுதற்கான அழைப்பு. ஆராய்ந்து அளந்து பார்த்து விழித்தெழுந்து விடியலை தேடுதற்கான அழைப்பு. பக்தி பரவசத்தில் பரமசிவன் முற்றத்தில் விடிய விடிய விழிப்பிருந்து, பக்தி பரவசத்தில் பரமசிவன் முற்றத்தில் விடிய விடிய விழித்திருந்து, பித்தாபிர சூடியன பாடி மனமுருகி கூடி தவமிருக்கும் தமிழர்களால், பித்தாபிர சூடியன பாடி மனமுருகி கூடி தவமிருக்கும் தமிழர்கள். வில்வ மரத்தடியில் உருவான வரலாறு, வில்வ மரத்தடியில் உருவான வரலாறு தொன்று தொட்டு இன்று வரை எம் ஊரோடும் உறவோடும் ஒன்றுபட்டுறவாடி உயிர்ப்போடு வாழ்வது பெருமையிலும் பெருமையே. வில்வ மரத்தடியில் உருவான வரலாறு தொன்று தொட்டு இன்று வரை எம் உயிரோடும் உறவோடும் ஒன்றுபட்டுறவாடி உயிர்ப்போடு வாழ்வது பெருமையிலும் பெருமையே. ஆனாலும் இனி என்ன ஆகுமோ, இந்த நிலை மாறுமோ, வந்து இருள் சூழுமோ என்ற எண்ணமும் ஏக்கமும் எழுத்தான் செய்கிறது. ஆயினும் இனி என்ன ஆகுமோ, இந்த நிலை மாறுமோ, இருள் வந்து சூழுமோ என்ற எண்ணமும் ஏக்கமும் எழத்தான் செய்கிறது. ஏனென்று கேட்பீர். அதோ பாரும், அதோ பாரும், ஆதிசிவன் ஆலயத்துக்கருகில் ஒரு அரசமரம் முளைக்கிறது. ஆதிசிவன் ஆலயத்துக்கருகில் ஒரு அரசமரம் முளைக்கிறது. நட்டவன் யாரென்று கேட்க நாதியற்று, நட்டவன் யாரென்று கேட்க நாதியற்று, எனக்கென்ன கட்டது என்றெண்ணி வீடு போய் படுத்து கிடந்துவிட்டு அடுத்த சிவராத்திரிக்கு வந்து பார், அதிர்ச்சி காத்திருக்கும். மறந்தானே முளைக்கட்டும், எனக்கென்ன கெட்டதென்று என்றெண்ணி வீடு போய் படுத்து கிடந்து விட்டு அடுத்த சிவராத்திரிக்கு வந்து பார், அதிர்ச்சி காத்திருக்கும். அரசமரம் விருட்சமாய் விரிந்து வளர்ந்திருக்கும். குந்தி கொலுவிருந்த நந்தியை கருவறுத்து கரையான் புற்றெடுத்து புதிதாக முளைத்திருக்கும். அது வட்டமாய் வளர்ந்து வான் முகட்டை தொட்டிருக்கும். கரையான் புற்றெடுத்து புதிதாக முளைத்திருக்கும். அது வட்டமாய் வளர்ந்து வான் முகட்டை தொட்டிருக்கும். தேரிழுத்த வீதியிலும் தெருவோர பாதையிலும் எம்பெருமான் முற்றத்திலும் ஆரவரோ வந்திருப்பர். தேரிழுத்த வீதியிலும் தெருவோர பாதையிலும் எம்பெருமான் முற்றத்திலும் ஆரவரோ வந்திருப்பர். ஆதிக்க கூத்தடிப்பர். பட்டு வேட்டி கட்டி நெற்றியில் பட்டதிட்டி சந்தன பொட்டுமாய் அத்தனை தட்டுமாய் நீ வந்து நிற்க, ஆரடா நீ என்று உன் முகத்தில் காரித் துப்புவர். ஆரடா நீ என்று உன் முகத்தில் காரித் துப்புவர். மீறி கதைத்தால் கீறி கிழித்தெளிந்து ஏறியே மிதிப்பர். காரித் துப்புவர். மீறி கதைத்தால் கீறி கிழித்தெறிந்து ஏறியே மிதிப்பர். அப்போது அழுது என்ன பயன்? அப்போது அழுது என்ன பயன்? இப்போதே விழித்தெழு, இப்போதே விழித்தெழு. வெள்ளம் மறுமுன்னே விரந்து அணை கட்ட
வெள்ளம் வருமுன் விரைந்து அணைகட்ட அச்சத்தை விட்டறிந்து கச்சையை வரிந்து கட்டு. அச்சத்தை விட்டறிந்து கச்சையை வரிந்து கட்டு. வரிப்புலி தோலொடுத்து வரம் கொடுத்த வரமனிடம் வரிப்புலி தோலொடுத்து வரம் கொடுத்த வரமனின் வாசல் படி மீது கையெடுத்து சபதமடு. வரிப்புலி தோலொடுத்து வரம் கொடுத்த வரமனின் வாசலின் படியில் கையடித்து சத்தமிடு. வழிகாட்டும் வரலாற்று காவடியை தோளிலே தூக்கிவை. பரமசிவன் திருக்கரத்தின் உடுக்கை எடுத்தடித்து உருவெடுத்து ஆடு. பரமசிவன் திருக்கரத்தில் உடுக்கெடுத்தை அடித்து உருவெடுத்து ஆடு. எவனுக்கும் அஞ்சாத உனை எவன் மிஞ்சி வருவான். எவனுக்கும் அஞ்சாத உனை மிஞ்சி எவன் வருவான். ஆடடா ஆடு, ஆடடா ஆடு, விடியும் வரையாடு, விழித்திருந்து வீருடன் நாடு. பூமி என்னடா பூமி, வானமும் வசமாகும், வானமும் வசமாகும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பொங்கி பிரவாகித்தது புதுவை அன்பனின் சங்கத்தமிழ். மனமார்ந்த நன்றிகள். அடுத்து சர்வேஸ்வரா. இன்றைய ஊடகத்துறையில் இணையில்லா மன்னன். இன்றைய ஊடகத்துறையில் இணையில்லா மன்னன். கவிதை தந்திடும் பேரழகில் தனித்துவமான விண்ணன். இன்றைய ஊடகத்துறையில் இணையில்லா மன்னன். கவிதை தந்திடும் பேரழகில் தனித்துவமான விண்ணன். வர்ணனை முதற்கொண்டு வலிகளையும் பதிவு செய்யும் சர்வேஸ்வரா உள்ளதை உள்ளபடி சொல்லும் ஓர் இயல்புடையான். வர்ணனை முதல் கொண்டு வலிகளையும் பதிவு செய்யும் சர்வேஸ்வரா உள்ளதை உள்ளபடி சொல்லும் ஓர் இயல்புடையான். ஊடக நண்பனே வாராய், வந்து பாடுக கவிதையை ஆராய். ஒற்றை நாளொன்றில் ஊரே விழித்திருந்து பற்று அறுக்கவென பரமன் தாழ் பணிந்திருந்து சாற்றும் வழிபாட்டால் சங்கடங்கள் தீருமெனவும் கூற்று வரும் காலம் கொஞ்ச நாள் தன்னும் பிந்துமெனவும் ஏற்றமிகு வாழ்வு இனித்தன்னும் நமராகும் எனவும் விழித்திருக்கும் நாளாம் சிவராத்திரி நாளில் கவி மூலம் சந்தித்தோம். ஒற்றை நாளொன்றில் ஊரே விழித்திருந்து பற்று அறுக்கவன பரமன் தாழ் பணிந்திருந்து சாற்றும் வழிபாட்டால் சங்கடங்கள் தீருமெனவும் கூற்று வரும் காலம் கொஞ்ச நாள் தன்னும் பிந்துமெனவும் ஏற்றமிகு வாழ்வு இனித்தன்னும் கிட்டுமெனவும் நம்பி விழித்திருக்கும் நன்னாளாம் சிவராத்திரி நாளில் கவி மூலம் சந்தித்தோம். சிவன் டிவி கொண்டு வந்து எமை உம்முடம் சேர்க்க அவன் அருளால் அவன் தாழ் பணியும் ஐயர் தலைமை ஏற்க இவனுடன் இன்னும் ஐவர் கவிதை பூச்சொரிய தமிழால் அனைவருக்கும் வணக்கம் தந்து கவி பாமாலை சாற்றி மருந்தென்ன பைந்தமிழால் அபிடேகம் செய்வேன். சிவன் டிவி கொண்டு வந்து எமை உம்முடம் சேர்க்க அவன் அருளாலே அவன்தாள் பணியும் ஐயர் தலைமை தாங்க இவனுடன் இன்னும் ஐவர் கவிதை பூச்சொரிய தமிழால் அனைவருக்கும் வணக்கம் தந்து கவி பாமாலை சாட்டி மருந்தென்ன பைந்தமிழால் அபிடேகம் செய்வேன். நத்தார் படை ஞானன் பசுவின் செத்தார் எலும் பணிவான் திரு கேதி சிரத்தான் என. நத்தார் படை ஞானன் பசுவின் செத்தார் எலும் பணிவான் திரு கேதி சிரத்தான் என பித்தாப்புரை சூடி தந்த சுந்தரனார் வாக்கு. பித்தாப்புரை சூடி தந்த சுந்தரனார் வாக்கு இந்தா இப்போதுதான் அர்த்தம் விளங்குகிறது. இந்தா இப்போதுதான் அர்த்தம் விளங்குகிறது. ஆழத் தோண்ட தோண்ட அடுக்கடுக்காய் வருகிறது. ஆழத் தோண்ட தோண்ட அடுக்கடுக்காய் வருகிறது. ஆனா பெண்ணா குழந்தையா கிளமா, ஆனா பெண்ணா குழந்தையா கிளமா, எவரது யாரது ஏதும் இதுவரை தெரியாமல், எவரது யாரது ஏதும் இதுவரை தெரியாமல் நீளுது புதைகுழி மர்மம் முடிவில்லை, நீளுது புதைகுழி மர்மம் முடிவில்லை. இம்முறையும் உன் வாசலில் விழித்திருக்கிறோம், இம்முறையும் உன் வாசலில் விழித்திருக்கிறோம். செத்தார் யார் அவர் எவரென செப்புவாயோ, செத்தார் யார் அவர் எவரென செப்புவாயோ, செத்தார் எலும்பலியும் கேதி சிரத்தானே. செத்தார் யார் எவரென செப்புவாயோ, செத்தார் எலும்பணியும் கேதி சிரத்தானே. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு, விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. பழி சுமந்த இந்த இனம் பாரணி நிமிரவென
ஊன் மறந்து உறக்கம் தொலைத்து 12 நாள் பசித்திருந்த பார்த்திபன் பக்கத்திலே விழித்திருந்து விடியும் என காத்திருந்ததொரு கூட்டம். விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. பழி சுமந்த இந்த இனம் பாரனில் நிமிரவென ஊன்மறந்து உறக்கம் தொலைத்து 12 நாள் பசித்திருந்த பார்த்திபன் பக்கத்திலே விழித்திருந்து விடியும் என காத்திருந்ததொரு கூட்டம். விடியும் இனி எங்கள் துயர் முடியும் என விழித்திருந்த போது இடியாய் வந்து இறங்கியது அவனின் இழப்புத்தானே. விடியும் இனி எங்கள் துயர் முடியும் என நினைத்திருந்த போது இடியாய் வந்து இறங்கியது அவன் இழப்புத்தானே. அந்திசாயும் மாலை பொழுதொன்றில் அறிவிப்பொன்று வந்தது. அந்திசாயும் மாலை பொழுதொன்றில் அறிவிப்பொன்று வந்ததனால் அப்பு ஆச்சி கோழி குஞ்சு சட்டி முட்டி ஆடு மாடு அண்டா குண்டா அது இது ஏதெல்லாம் அவனுக்கு பெரிதாகியதோ. அந்திசாயும் மாலை பொழுதொன்றில் அறிவிப்பொன்று வந்ததனால் அப்பு ஆச்சி கோழி குஞ்சு சட்டி முட்டி ஆடு மாடு அண்டா குண்டா அது இது ஏதெல்லாம் நமக்கு பெரிதாகியதோ. அத்தனைக்குள்ளும் கைக்குள் எது சிக்கியதோ, அத்தனைக்குள்ளும் கைக்குள் எது சிக்கியதோ இல்லை கைக்குள் எது அடங்கியதோ அதனை கரம் பற்றி ஊரே திரண்டது. அதனை கரம் பற்றி ஊரே திரண்டது இல்லை நாடே திரண்டது நாயர் மார்க்கட்டின் முச்சந்தியிலே. அத்தனை கரம் பற்றி ஊரே திரண்டது இல்லை நாடே திரண்டது நாயர் மார்க்கட்டின் முச்சந்தியிலே. செம்மணி கடந்தால் அம்மணி படை எம்மை அணுகாது. செம்மணி கடந்தால் அம்மணி படை எம்மை அணுகாது. கண்மணிகள் எங்கள் ஊரை காத்தலும் கடினமாகாது. கண்மணிகள் எங்கள் ஊரை காத்தலும் கடினமாகாதென நம்பி 6 மைல் தூரத்தை அரை மணி நேர பயணத்தை 6 மைல் தூரத்தை அரை மணி நேர பயணத்தை ஒரு இரவு முழுதும் விழித்திருந்து நின்றும் இருந்தும் கடந்தும் தவழ்ந்தும் ஊர்ந்தும் தாவியும் பாய்ந்தும் கடந்தவர் நாங்கள். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் தவழ்ந்தும் ஊர்ந்தும் தாவியும் பாய்ந்தும் கடந்தவர் நாங்கள். விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. கண்ணிமை கவிழ்ந்தாள் காலம் அமை கவிழ்க்கும் என. கண்ணிமை கவிழ்ந்தாள் நித்திரை தூங்கினாள். கண்ணிமை கவிழ்ந்தாள் காலம் எமை கவிழ்க்கும் என பெண் பிள்ளை கூட களத்தில் விழித்திருந்தாள். பெண் பிள்ளை கூட களத்தில் விழித்திருந்தாள். எண்ணியது முடிக்க திண்ணியரா இளையோர் பலர் கண் துஞ்சாது கால கடமையே பெரிதாய் எண்ணியே விழித்திருந்தார். ஒரு இரவு அல்ல 1000 இரவு. கண் துஞ்சாது காலக்கடமையே பெரிதாய் எண்ணியே விழித்திருந்தார். ஒரு இரவு அல்ல 1000 இரவு. அந்நியரம் நிலம் அபகரிக்க நள்ளிரவு வேளையில் தான் நாசுக்காய் நகர்வாரென. அந்நியரம் நிலம் அபகரிக்க நள்ளிரவு வேளையில் தான் நாசுக்காய் நகர்வாரென மின்னும் நட்சத்திர வெளிச்சத்தில் எல்லை காக்கவென விழித்திருந்தோள் எங்கள் தலைமுறையில் லட்சம் தாண்டும். மின்னும் நட்சத்திர வெளிச்சத்தில் எல்லை காக்கவென விழித்திருந்தோர் எங்கள் தலைமுறையில் லட்சம் தாண்டும். விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. எங்கள் விழித்திருப்புகளின் கோலங்கள் தான் மாறியது. வேட்டுக்கள் ஓய்ந்த பொழுதொன்றில் நாம் இடும் ஓட்டுக்கள் தான் இனி வேலை செய்யும் என. வேட்டுக்கள் ஓய்ந்த பொழுதொன்றில் நாம் இடும் ஓட்டுக்கள் தான் இனி வேலை செய்யும் என நாட்டுக்குள் நின்ற 4 பேரை நம்பி, நாட்டுக்குள் நின்ற 4 பேரை நம்பி வீட்டுக்கு நாம் இட்ட புல்லடிதான் எங்கள் விடுதலைக்கு அடுத்தபடி என நம்பி, நாட்டுக்குள் இருந்த 4 பேரை நம்பி வீட்டுக்கு நாம் இட்ட புல்லடிதான் எங்கள் இன விடுதலையின் அடுத்தபடி என நம்பி, நாமிட்ட இன வாக்குத்தான் இனி எங்கள் வரலாற்றின் போக்கு என நம்பி, நாம் இட்ட வாக்குத்தான் இனி எங்கள் வரலாற்றின் போக்கு என நம்பி, கையில் கரும்புள்ளி தடவி சும்மாய் நின்ற வெறும்புள்ளி எல்லோரையும் பெரும்புள்ளியாக்கி, கையில் கரும்புள்ளி தடவி சும்மாய் நின்ற வெறும் புள்ளி எல்லோரையும் பெரும்புள்ளியாக்கி, அவர் தேர்தல் பரீட்சையில் தேறினாரா? மற்றவரை தாண்டி முன்னேறினாரா? அவர் தேர்தல் பரீட்சையில் தேறினாரா? மற்றவரை தாண்டி முன்னேறினாரா? முடிவு என்னாகும்? இனம் மானம் விற்று இட்ட முதலுக்கு நட்டமாகாதோ? முடிவு என்னாகும்? இனம் மானம் விற்று இட்ட முதலுக்கு நட்டமாகாதோ? கனகால கனவுகள் கருகாகி சருகாகி போகாதோ? கனகால கனவுகள் சருகாகி கருகாது நனவாக நாளொன்று புலராதோ என தேர்தல் திருவிழாவின் தெருக்கூத்து போட்டியின் முடிவு காண, தேர்தல் திருவிழாவின் தெருக்கூத்து போட்டியின் முடிவு காண ஊர் முழுதும் விழித்திருந்தது. ஊர் முழுதும் விழித்திருந்தது, இனியும் விழித்திருக்கும். ஊர் முழுதும் விழித்திருந்தது, இனியும் விழித்திருக்கும். வரலாற்றில் இது நடப்பாய் தலைமுறை கடந்தும் தொடர்கிறது.
வரலாற்றில் இது நடப்பாய் தலைமுறை கடந்தும் தொடர்கிறது. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. சின்னமேள ஆட்டம் பார்க்கவும் சிந்து நடை கூத்து காணவும், சின்னமேள ஆட்டம் பார்க்கவும் சிந்து நடை கூத்து காணவும், சீனடி சிலம்படி கரகாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் பாரடி எனவும், சீனடி சிலம்படி கரகாட்டம் மயிலாட்டம் ஒயிலாட்டம் பாரடி எனவும், சிகரங்கட்டி வான வேடிக்கையா இரவை வண்ணமாக்கும் வித்தை கவனிக்கவும், சிகரங்கட்டி வான வேடிக்கையா இரவை வண்ணமயமாக்கும் வித்தை கழிக்கவும், நகரம்போல் நம் கிராமம் மின்னும் விளக்கொளியில் மிதப்பது கண்டு பூரிக்கவும், நகரம்போல் நம் கிராமம் மின்னும் விளக்கொளியில் மிதப்பது கண்டு பூரிக்கவும், பட்டி தொட்டி எங்கும் நடக்கும் பட்டிமன்றமும் கவியரங்கமும் கேட்டு அறிவு வளர்க்கவும், பட்டி தொட்டி எங்கும் நடக்கும் பட்டிமன்றம் கேட்டும் கவியரங்கம் கேட்டும் அறிவு வளர்க்கவும், என் பாட்டன் அவன் பின் என் அப்பன் அது தாண்டி நானும் விடிய விடிய விழித்திருந்தோம். என் பாட்டன் அவன் பின் என் அப்பன் அதன் தாண்டி நானும் விடிய விடிய விழித்திருந்தோம். இன்று என் தலைமுறையும் விழித்திருக்குது. இன்று என் தலைமுறையும் தான் விழித்திருக்குது. வாட்ஸ்அப்பில் வாய் பிளந்து வரும் செய்தி காணவும், வாட்ஸ்அப்பில் வாய் பிளந்து வரும் செய்தி காணவும், வைபரில் குழு அமைத்து வம்பளந்து கழிக்கவும், வைபரில் குழு அமைத்து வம்பளந்து கழிக்கவும், பேஸ்புக்கில் பேக் ஐடியுடன் காதல் கொண்டாடி காமன் பண்டிகை நடாத்தவும், பேஸ்புக்கில் பேக் ஐடியுடன் காதல் கொண்டாடி காமன் பண்டிகை நடாத்தவும், டேட்டாக்கான செலவு நள்ளிரவுத்தான் நல்ல குறைவு என, டேட்டாவுக்கான செலவு நள்ளிரவில் தான் நல்ல குறைவு என ஆப்பிள் சாம்சங் ஒப்போவுடன் உறவும் கொண்டு ஒவ்வொரு இரவும் விழித்திருத்தல் நிகழ்கிறது. ஆப்பிள் சாம்சங் ஒப்போவுடன் உறவு கொண்டு ஒவ்வொரு இரவும் விழித்திருத்தல் நிகழ்கிறது. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. விழித்திருத்தல் ஒன்றும் புதிதல்ல இந்த இனத்துக்கு. நிறைவாக, பசித்திருந்து பரமன் தாழ் பணிந்திருந்து விடியும் வரை விழித்திருத்தல் மட்டும் விரதம் அன்று. பசித்திருந்து பரமன் தாழ் பணிந்து விடியும் வரை விழித்திருத்தல் மட்டும் விரதம் அன்று. விழிமூடாது விழித்திருத்தல் தான் விழிப்பன்று. விழிமூடாது விழித்திருத்தல் தான் விழிப்பன்று. விழி மூடினாலும் விழித்திருத்தல் இல்லை விழிப்பா இருத்தல் தான். விழி மூடினாலும் விழித்திருத்தல் இல்லை விழிப்பா இருத்தல் தான் உண்மை விழிப்பன்று. உரமென நாமிட்ட உயிர் விதைகள் முளைத்து, உரமென நாமிட்ட உயிர் விதைகள் முளைத்து, வரமென நமக்கு கிடைத்த மண் பாலையாகாது சோலையாக, வரமென நமக்கு கிடைத்த மண் பாலையாகாது சோலையாக, வரலாற்று நடப்பில் வழிகாட்டும் விழிப்பாகும், வரலாற்று நடப்பில் வழிகாட்டும் விழிப்பாகும் விழிப்போடிருப்போம். வரலாற்று நடப்பில் வழிகாட்டும் விழிப்பாகும் விழிப்போடிருப்போம். இது தெரிந்து விழித்திருப்பது மட்டுமன்றி விழிப்பாயும் இருப்போம். இது தெரிந்து விழித்திருத்தல் மட்டுமன்றி இராத்திரியில் விழிப்பாயும் இருப்போம். நன்றி, வணக்கம். சர்வேஸ்வராவின் கவிதையில் எல்லாமே நிறைந்துள்ளது. சர்வேஸ்வராவின் கவிதையில் எல்லாமே நிறைந்துள்ளது. வல்லான் வகுத்ததே வாய்க்கால் எனும் வலிமை இருந்தது. வல்லான் வகுத்ததே வாய்க்கால் எனும் வலிமை இருந்தது. மனமார்ந்த நன்றிகள். அடுத்து ராஜேஸ்வரன். சங்கம் வளர்த்த தமிழ் உலகிற்கு கிடைத்த ஒரு சமூகவியலாளன். சங்கம் வளர்த்த தமிழ் உலகிற்கு கிடைத்த ஒரு சமூகவியலாளன், உயர் சங்கு குரலெடுத்து பாடும் கவிதை பேராளன். சங்கம் வளர்த்த தமிழ் உலகிற்கு கிடைத்த ஒரு சமூகவியலாளன், உயர் சங்கு குரலெடுத்து பாடும் கவிதை பேராளன். ராஜேஸ்வரன் என்னும் பெயருக்கு சான்றாக கவியுலக சாம்ராஜ்யத்திற்கு கிடைத்த சரியான கூர்வாள் இந்த பேர்வாள். ராஜேஸ்வரனே வருக, எமக்கு தாராளமாக கவிதை தருக. இயற்றமிழ் நாயகியே, தமிழ் தாயே வணக்கம். எம்மினத்தின் ஆஸ்தான கவிச்சுடரே, நடுவுக்கவி வீராவே வணக்கம். வெற்றி துஷ்யந்தே, வேலனை கவிஞரே, சர்வேஸ்வர சகபாடியே, பஸ்ரீனாவே, புதுவை அன்பரே வணக்கம். வரப்புயர சைவத்தமிழ் தழைத்தோங்க, அற்றார் அழிபசி தீர்க்க, சிவன் தொலைவில் காட்சி தர, சிவபுர தரசாகி வெள்ளி விழா காணும் வயதொன்றில் அன்பே சிவமென வாழ்த்து நிற்கிறோம். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும்.
வெற்றி வெற்றியென விரைந்திட்ட நாட்களில் நாடி நரம்பெங்கும் உணர்வேறி தலை நிமிர்ந்த வாழ்வொன்று தமிழர்களுக்கு இருந்தது. வெற்றி வெற்றியென விரைந்திட்ட நாட்களில் நாடி நரம்பெங்கும் உணர்வேறி தலை நிமிர்ந்த வாழ்வொன்று தமிழர்களுக்கு இருந்தது. எழுத்தாணி எடுத்து ஏட்டிலிருத்தி எழுது எழுதென ஏடு எடுத்தியம்ப எழுதி குவித்ததெல்லாம் எழில்மிகு கவிதையென்றும் பழுத்த மொழியென்றும் பக்கா நடையென்றும் பாராட்டு குவிந்ததொரு காலம். நிமிர்ந்திருந்த வாழ்வில் நெஞ்சன் நிமிர்த்தி எழுதியத காலம். அது நம் வாழ்வில் பெற்றிராத பொற்காலம். ஓடி ஒடுங்கி ஒன்றி குறுகி யாரோ நாணேற்ற யாருடையதோ வீணையில் யாப்பு தடுக்குமோ அணி சேருமோவென விரல் நடுங்கி வீணை தொடும் நிலையிலும், ஓடி ஒடுங்கி ஒன்றி குறுகி யாரோ நாணேற்ற யாருடையதோ வீணையில் யாப்பு தடுக்குமோ அணி சேருமோவென விரல் நடுங்கி வீணை தொடும் நிலையிலும், மழையூறி மக்கி மண்ணாகி மடிந்து போகும் வாழ்வில், வாழ்வின் எதுவொன்றையும் எழுத்தில் வடிக்க வசப்படாத சூழலில் எஞ்சிய வாழ்வை வடித்து வரலாறாக்கி வக்கற்ற வாழ்வுதான் நம்முடையதென நம்ப வைக்க மனம் ஒப்பவில்லை. வக்கற்ற வாழ்வுதான் நம்முடையதென நம்ப வைக்க மனம் ஒப்பவில்லை. வலிகளை பாடுவதுதான் தமிழரின் கவியென சபிக்கப்பட்ட காலத்தில் விதியென்றெண்ணி விலகிப் போகவும் சதியென்றெண்ணி சரிந்து கிடக்கவும் முடியவில்லை. வலிகளை பாடுவதுதான் தமிழரின் கவியென சபிக்கப்பட்ட காலத்தில் விதியென்றெண்ணி விலகிப் போகவும் சதியென்றெண்ணி சரிந்து கிடக்கவும் முடியவில்லை. நுகத்தில் பூட்டிய எருதுகளைப் போல உழுவென தடிகொண்டு கலைப்பது போல எழுது எழுதென எண்ணக்குதிரையை விரட்டும் நடப்பு இது. நுகத்தில் பூட்டிய எருதுகளை உழுவென தடிகொண்டு கலைப்பது போல எழுது எழுதென எண்ணக்குதிரையை விரட்டும் நடப்பு இது. எதை எழுத எதை விட, எதை எழுத எதை விட, எதை மறக்க எதை மன்னிக்க, எங்கள் கடல் எங்கு மேறி நடந்த கதை சொல்லவா, வானேறி போய் வந்த வெற்றி கதை சொல்லவா, நம் மண்ணின் மடி சாய்ந்து மகிழ்ந்த கதை சொல்லவா, எந்தையும் தாயும் வாழ்ந்துட்டு போன வடிவான கதை எழுதவா, புகழ்மங்கா மொழியொன்றில் மொழிந்த கதை எழுதவா, மாதவம் புரிந்த மறவர் கதை எழுதவா, மரங்களை நேசித்த மனிதர் கதை எழுதவா, மண்ணை யாசித்த புலவன் கதை எழுதவா, யுக புருஷிகளின் வீரக்கதை எழுதவா, பூலோகம் எங்கும் அலையும் கதை எழுதவா, புலம்பெயர்ந்த உறவுகளின் பாடுகளை எழுதவா, தீயுண்ட நிலமாகி போன கதை எழுதவா, ஆற்றாது அழுத துயர கதை எழுதவா, அந்திம காலத்தின் அடிமை கதை எழுதவா. எதை எழுத எதை விட, நடந்த கதை எழுதவா, நடக்கும் கதை எழுதவா, நம்பிக்கை கதை எழுதவா, நடந்த கதை எழுதவா, நடக்கும் கதை எழுதவா, நம்பிக்கை கதை எழுதவா, வாழ்ந்த கதை எழுதவா, வாழும் கதை எழுதவா, வாழ்த்து கதை எழுதவா, வாழ்ந்த கதை எழுதவா, வாழும் கதை எழுதவா, வாழ்த்து கதை எழுதவா, வலித்த கதை எழுதவா, வலிக்கும் கதை எழுதவா, வழிகாட்டு எழுதவா, மரத்தரைப்பை எழுதவா, மணல் பறைப்பை எழுதவா, மலை உடைப்பை எழுதவா, மரத்தரைப்பை எழுதவா, மணல் பறைப்பை எழுதவா, மலை உடைப்பை எழுதவா, பொன் திருட்டை எழுதவா, பெண் திருட்டை எழுதவா, போன் திருட்டை எழுதவா, பொன் திருட்டை எழுதவா, பெண் திருட்டை எழுதவா, போன் திருட்டை எழுதவா, பழஞ்சாவை எழுதவா, இளம் சாவை எழுதவா, சிசுச்சாவை எழுதவா, பழஞ்சாவை எழுதவா, இளஞ்சாவை எழுதவா, சிசுச்சாவை எழுதவா, போட்டு கொடுப்பதை எழுதவா, காட்டி கொடுப்பதை எழுதவா, ஓட்டு கொடுப்பதை எழுதவா, போட்டு கொடுப்பதை எழுதவா, காட்டி கொடுப்பதை எழுதவா, ஓட்டு கொடுப்பதை எழுதவா, எதை எதை எங்கு வைப்பதென்று தெரியாமல் அதை அங்கு வைத்துவிட்டு வைத்ததை எடுக்க முடியாமலும் எடுத்ததை வைக்க முடியாமலும் வேலியில் போனதை வேட்டிக்குள் போகவிட்டு குத்துதென்றும் குடைதென்றும் குறுக்கும் நெடுக்குமாய் அலைந்து தெரியும் அரசியல் கதை எழுதவா. எதை எங்கு வைப்பதென்று தெரியாமல் அதை அங்கு வைத்துவிட்டு வைத்ததை எடுக்க முடியாமலும் எடுத்ததை வைக்க முடியாமலும் வேலியில் போனதை வேட்டிக்குள் போகவிட்டு குத்துதென்றும் குடைதென்றும் குறுக்கும் நெடுக்கும் அலைந்து திரியும் நம் அரசியல் கதை எழுதவா. எதை எழுதுவதென்று தெரியாமல் எழுதுபவன் பற்றியே எழுதி குவிக்கும் எழுத்தன் பற்றி எழுதவா. எதை எழுதுவதென்று தெரியாமல் எழுதுபவன் பற்றியே எழுதி குவிக்கும் எழுத்தன் பற்றி எழுதவா. எஞ்சி இருக்கும் கொஞ்ச கவிஞரையும் நஞ்சடித்து கொள்ள முனையும் நம் கவிஞன் பற்றி எழுதவா. எஞ்சி இருக்கும் கொஞ்ச கவிஞரையும் நஞ்சடித்து கொள்ள முனையும் நம் கவிஞன் பற்றி எழுதவா. நஞ்சடித்து கொள்ள நாம் ஒன்றும் நாக்கிளிப்புழுவல்ல களத்திலே நஞ்சு கொண்டலையும் நாகங்கள் என்று எழுதவா. நஞ்சடித்து கொள்ள நாம் ஒன்றும் நாக்கிளிப்புழுவல்ல களத்திலே நஞ்சு கொண்டலையும் நாகங்கள் என்று எழுதவா.
எதை எழுத எதை விட. பித்தா புரைசூடிய பெருமானின் தேசத்தில் புத்தம் சரணம் கச்சாமி. பித்தா புரைசூடிய பெருமானின் தேசத்தில் புத்தம் சரணம் கச்சாமி. பிக்குணிகளும் இங்கே பத்தினி தெய்வங்கள்தான், பொங்க வேண்டும் அவர்களுக்கும். நாகதோஷம் கழிக்க நாகபூசணிக்கு காத தூரம் போக வேண்டாம், நாகவிகாரி அருகில்தான். நாகதோஷம் கழிக்க நாகபூசணிக்கு காத தூரம் போக வேண்டாம், நாகவிகாரி அருகில்தான். இன்னும் பல வரும் உங்கள் வசதிக்காக. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே, நன்றாக சொல்லி வைத்தீர்கள். முதலில் கோவில், பின்னர் குடியேற்றம். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்காதே, நன்றாக சொல்லி வைத்தீர்கள். முதலில் கோவில், பின்னர் குடியேற்றம். எல்வலயம், ஜேவலயம், வீவலயம் எல்லாம் இனவழிப்பின் வல்வலயம். எல்வலயம், வீவலயம், ஜேவலயம் எல்லாம் இனவழிப்பின் வல்வலயம். நிலத்தை துண்டாடி அதன் வளத்தை பங்காடி மொழியை சிதைத்து பண்பாட்டை பாழாக்கி பொருண்மையத்தை கூறாக்கி இனப்பெரம்பலை பேராக்கி நகர்கிறது காலம். அதன் பேர்தான் நிலைமாறு காலம். நிலத்தை துண்டாடி வளத்தை பங்காடி மொழியை சிதைத்து பண்பாட்டை பாழாக்கி பொருண்மையத்தை கூறாக்கி இனப்பெரம்பலை பேராக்கி நகர்கிறது காலம். அதன் பேர்தான் நிலைமாறு காலம். கடவுளர்கள் உலவித்திருந்த வெளியெங்கும் கள்வர்கள் மகிழ்ந்து திரிய காண்கிறோம். கடவுளர்கள் உலவித்திருந்த வெளியெங்கும் கள்வர்கள் மகிழ்ந்து திரிய காண்கிறோம். மொழி சீரென்றும் மண் சோதனை என்றும் மத வழிபாடென்றும் தொல்லியல் சான்றென்றும் தொழில் தரும் முனைப்பென்றும் மாவெளி நீரென்றும் மாபெரும் பாதை என்றும் குடிதண்ணீர் குளம் என்றும் மின்சார தூண் என்றும் தொலைத்தொடர்பு கோபுரம் என்றும் தொலைந்து போகிறதையா நம் நிலம். இது கல்லோயா தொடங்கி இது கால வரலாறு. இப்போதும் பள்ளிப்பாடத்து சந்தேகம் கந்தளாயை கட்டியது குளக்கோட்டனா அக்ரபோதியா. இப்போதும் பள்ளிப்பாடத்து சந்தேகம் கந்தளாயை கட்டியது குளக்கோட்டனா அக்ரபோதியா. இவை ஒன்றும் பாராது, எது ஒன்றும் செய்யாது, மானமிழந்து மரியாதை இழந்து மண் கவ்வி மண்டியிட்டு மக்கள் துயரத்து தேற்றாதிருந்து தேர்தல் வருங்கால் தேசியம் என்று விட்டு ஓடி ஒழுந்து மல்லாந்து படுத்து மார்பிலை துப்பி எல்லாம் முடிந்ததென ஐநாக்கு சொல்லி விடுதலை பொய் என்று விலைபேசி முடித்து வில்லாக வளைந்து போக்கற்ற மனிதர்களாகியும் நம் தலைமைகள் இது ஒன்றும் பாராது, எது ஒன்றும் செய்யாது, மானமிழந்து மரியாதை இழந்து மண் கவ்வி மண்டியிட்டு மக்கள் துயரத்தை தேற்றாதிருந்து தேர்தல் வருங்கால் தேசியம் என்று விட்டு ஓடி ஒளிந்து மல்லாந்து படுத்து மார்பிலே துப்பி எல்லாம் முடிந்ததென ஐநாக்கு சொல்லி விடுதலை பொய் என்று விலைபேசி முடித்து வில்லாக வளைந்து போக்கற்ற மனிதர்களாகியும் நம் தலைமைகள் விண்ணர்கள் நாமென வீராய்ப்பாய் பேசி வீட்டுக்குள் இருந்து வீண்வம் வளர்ந்து வீடு பேரண்டும் பொன்னான வாழ்வென்றும் பச்சை பொய்யுரைத்து காலம் கடத்தும் கயவர் கூட்டத்தை அழிக்க கிடவது ஆதிசிவன் சித்தம். விண்ணர்கள் நாமென வீராய்ப்பாய் பேசி வீட்டுக்குள் இருந்து வீண்வம் வளர்ந்து வீடு பேரண்டும் பொன்னான வாழ்வென்றும் பச்சை பொய்யுரைத்து காலம் கடத்தும் கயவர் கூட்டத்தை அழிக்க கிடவது ஆதிசிவன் சித்தம். நன்றி, வணக்கம். பாரே புகழும் அளவிற்கு கவி பாடிய ராஜேஸ்வர கவிஞனுக்கு தாராளமாக தந்தோம் நன்றிகள். அடுத்து பஷினா என்னும் தரங்கிணி. நம் ஈழக் கவிஞருள்ளே தனித்துவமாய் திகழ்ந்திருந்த நாவண்ணன் புத்திரி. நம் ஈழக் கவிஞருள்ளே தனித்துவமாய் திகழ்ந்திருந்த நாவண்ணன் புத்திரி. நடைமுறைக்கு ஒவ்வாது கவி எழுதும் பலருக்கு இவள்தானே கத்தரி. நம் ஈழக் கவிஞருள்ளே தனித்துவமாய் திகழ்ந்திருந்த நாவண்ணன் புத்திரி. நடைமுறைக்கு ஒவ்வாது கவி எழுதும் பலருக்கு இவள்தானே கத்திரி. நெருப்பை ஏந்தி நிற்பதாலேயே இவள் கருப்பு நிலா. நெருப்பை ஏந்தி நிற்பதாலேயே இவள் கருப்பு நிலா. நிச்சயமாய் இவள் கவிதை உங்களுக்கு சுவைக்கும் இனிக்கும் பலா. நாவண்ணன் மகளே உன் கவி பாடு இனிதே. குரலெடுத்து கூவு என்று கவி குயில்களோடு நிறுத்திவிட்டார். இந்த நிரல்களுக்குள் நானோர் காக்கை குஞ்சு. இந்த நிரல்களுக்குள் நானோர் காக்கை குஞ்சு. ஈசன் வரம் பெற்றே பாட வேண்டும். கரம் கொடுத்து உதவும் எம் பெருமான் தொண்டு செய்யும் சிவன் அடியாரை நினைவில் நிறுத்தி வாழ்த்தி வணங்கி கவிக்கு வருகின்றேன். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும். பாடு பொருளெண்ணி நாட்கடன்கள் நகர்ந்தது.
ஓடி ஓய்ந்து பேனா எடுப்போம் என்றால் அயற்சி, கண்களில் சுழற்சி, இனிமையாய் ஒரு குளிர்ச்சி. மாண்டவர் கண் முன்னே மகிழ்ச்சியாய் சிரிக்கக் கண்டேன், ஆண்டவர் எல்லாம் நேராக ஆக்கி நிற்கக் கண்டேன். அமைதியாய் பெண்கள் அழகாக உலவக் கண்டேன், எளிமையாய் வாழ்க்கை முறை களிப்புடன் வாழக் கண்டேன். கீழவர் மேலவர் பேதமை இன்றியும் பாலவர் எல்லாம் சமத்துவம் பேணக் கண்டேன். வீரம் செறிந்த ஓசையெல்லாம் காதோரம் வந்து முழங்கக் கண்டேன். தீராத தாகமாய் வீதியெல்லாம் ஓர்மத்தோடு நிமிர்ந்து நின்றேன். பித்து பிடித்தவள் போல ஏதேதோ சொல்லி ஓடினேன். நாடி நரம்பு எல்லாம் உணர்ச்சி துடிக்க ஓடினேன். உயிர் மூச்சு புடைத்து வீங்கி வெடித்திடும் என்று எண்ணினேன். ஆனாலும் ஓடினேன். தடக்கி மோதி வீழ்ந்தேன். அடங்கி போனது அலறல். விழித்து முழித்தேன். விழி பிதுங்கி முழித்தேன். மோதியது வேறொன்றுமில்லை, தூக்கத்தில் உலர்த்திய என் துணைவனின் மொத்தமான கால்கள். வெந்து விறுவிறுத்து விழித்தேன், எல்லாம் கனவு. வெந்து விறுவிறுத்து விழித்தேன், எல்லாம் கனவு. வசந்த காலம் நாம் வாழ்ந்த காலமாச்சு. வசந்த காலம் நாம் வாழ்ந்த காலமாச்சு. கசந்து போய் நெஞ்சம் காணும் நிலையாச்சு. கசந்து போய் நெஞ்சம் காணும் நிலையாச்சு. ஆண்டாண்டாய் வழிவந்த தமிழ் பூண்டு வந்த மரவெல்லாம் தோண்டி குழியினுள் புதைத்த மாண்ட காலமாயாச்சு. ஆண்டாண்டாய் வழிவந்து தமிழ் பூண்டு வந்த மரவெல்லாம் தோண்டி குழியினுள் புதைத்த மாண்ட காலமாச்சு. ஓடியாடி பிள்ளை விளையாடும் காலம் போச்சே. பாடி கூடி பேசும் தன்மை எல்லாம் போச்சு. தேடி நன்மை பேசும் காலம் மாறிப்போச்சே. கோடி கொடுத்து ஏனும் உண்மை தேடும் நிலையாச்சு. தேடி நன்மை பேசும் காலம் மாறிப்போச்சே. கோடி கொடுத்து ஏனும் உண்மை தேடும் நிலையாச்சு. வியாபார கல்வியாச்சு, விலை போகும் அறிவு ஆச்சு. வியாபார கல்வியாச்சு, விலை போகும் அறிவு ஆச்சு. நியாயமே அற்றிடாத நியமனங்கள் பெறுவதாச்சு. வியாபார கல்வியாச்சு, விலை போகும் அறிவு ஆச்சு. நியாயமே அற்றிடாத நியமனங்கள் வருவதாச்சு. சுயமாக இயங்கிடாத பயமான பாதையாச்சு. தயக்கமே இல்லாத சூறையாடல் பலவுமாச்சு. சுயமாக இயங்கிடாத பயமான பாதையாச்சு. தயக்கமே இல்லாத சூறையாடல் பலவுமாச்சு. கற்றுக் கொடுப்பவர் தோள்மேல் கை தொட்டு போட்டிடும் காலம். கற்றுக் கொடுப்பவர் தோள்மேல் கை தொட்டு போட்டிடும் காலம். முற்று பெற்றதா இதுவும் சரக்கு சேர்ந்து அடிக்கிற காலம். கண்ணால கண்டதெல்லாம் கடவாயால் வலிச்சு கொண்டு பொன்னான நேரமெல்லாம் பொழுதாக்கி போகின்ற காலமெல்லோ. கண்ணால கண்டதெல்லாம் கடவாயால் வலிச்சு கொண்டு பொன்னான நேரமெல்லாம் பொழுதாக்கி போகின்ற காலமெல்லோ. உங்கள் பதகளிப்பில் உழைப்பதற்கே நம்பியொரு கூட்டம். உங்கள் பதகளிப்பில் உழைப்பதற்கே நம்பியொரு கூட்டம். பதுங்கி இருந்து கொண்டே பல முறைகள் காட்டும். பதுங்கி இருந்து கொண்டே பல முறைகள் காட்டும். குழந்தைகள் வளர வலிகளின் நிவாரணி, குழந்தை தடையா, பெரிய நோய்க்கு மருந்து, கணவன் தொல்லையா, மனவியாதியா, பில்லி சூனியமா, இதுதான் விதியா, அதுவா இதுவா, எதுவோ எதுவோ என்று பாய்ந்து பாய்ந்து ஓடி மண்டையெல்லாம் கண்டமேத்தி விழுகின்றாய் மனிதா. பாய்ந்து பாய்ந்து ஓடி மண்டையெல்லாம் கண்டமேற்றி விழுகின்றாய் மனிதா. வேண்டாத வினையெல்லாம் வேண்டி வேண்டி, வேண்டாத வினையெல்லாம் வேண்டி வேண்டி, வலிய வேலியால போறதெல்லாம் விரும்பி வாங்கி வச்சு, பிறகு நோண்டுது நோகுதண்டு கை வச்சு குந்தி என்ன விலை. விரும்பி வாங்கி வச்சு பிறகு நோண்டுது நோகுதண்டு கை வச்சு குந்தி என்ன விலை. விளம்பர விரும்பிகளாய் வகை பலதாய் காட்டலாச்சு. விளம்பர விரும்பிகளாய் வகை பலதாய் காட்டலாச்சு. இழந்தவர் இழந்து நிற்க நுழைந்து புகழ் தேடலாச்சு.
கொடுப்பதை கூறி பெறும் புகழ் எடுப்பாக இருக்கிறதோ? கொடுப்பதை கூறி பெறும் புகழ் எடுப்பாக இருக்கிறதோ? நடிப்பான காட்சியில்தான் பல அரசியலும் இருக்கிறதோ? சமத்துவத்தை மதிக்காமல் சமாதானம் பேசலாமோ? சமத்துவத்தை மதிக்காமல் சமாதானம் பேசலாமோ? எமக்கே என்ற எண்ணம் எதிலேயும் இருத்திப்பாரு. பகிர்ந்து வாழ பழகிடாமல் பாசாங்கு வேண்டாம். தகர்த்து மோது ஆசையெல்லாம் வழி வாழ கற்றுக்கொடு. வேதம் மட்டும் மோதி புண்ணியங்கள் சேரா. வேதம் மட்டும் மோதி புண்ணியங்கள் சேரா. பேதம் மற்ற மனிதா உண்மை அன்பு பேணி நிலைக்கும். வேதம் மட்டும் மோதி புண்ணியங்கள் சேரா. பேதம் மற்ற மனிதா உண்மை அன்பு பேணி நிலைக்கும். அடுத்தவன் தோள் மேலேறி அவனை கெடுத்து இன்பம் கொள்வாயோ? மிடுக்காய் வாழ்வது ஏது என்றோ கடுக்கும் உந்தன் நெஞ்சம். மிடுக்காய் வாழ்வது ஏது என்றோ கடுக்கும் உந்தன் நெஞ்சம். இணைந்து வாழும் வாழ்க்கை வாழ்ந்து பாரு புரியும். இணைந்து வாழும் வாழ்க்கை வாழ்ந்து பாரு புரியும். உறவில் அணைந்து வளரும் பிள்ளை அன்பும் பண்பும் பழகும். உறவில் அணைந்து வளரும் பிள்ளை அன்பும் பண்பும் பழகும். சடங்காய் மட்டும் வாழாதே. சடங்காய் மட்டும் வாழாதே. கடந்து வந்த பாதை பாரீர். சடங்காய் மட்டும் வாழாதே. கடந்து வந்த பாதை பாரீர். அடக்கி வந்த வலியை பாரீர். முடங்கிப் போய் முகத்தின் முன் முகமன் கூறி போகாதே. முடங்கிப் போய் முகத்தின் முன் முகமன் கூறி போகாதே. விலகிப்போ இல்லை விட்டுப்போ. விலகிப்போ இல்லை விட்டுப்போ. விழுதுகளே விருட்சங்களை தாங்குதல் கடன். விழுதுகளே விருட்சங்களை தாங்குதல் கடன். பழுது அவை படில் பாருலகே காப்பீர். பழுது அவை படில் பாருலகே காப்பீர். அற்றார் அழி பசி தீர்த்தல் மே வெள்ளி விழாவினை கொண்டாடும் சூரிச் சிவன் கோயில் சைவத் தமிழ்ச்சங்கம் நட்புகளும் நலமும் உண்டாக வாழ்த்தி நன்றி தந்து நான் இங்கே விடைபெற்றேன். பஸ்டினாவின் அருட்கவிதை உற்சாகம் தந்தது. பஸ்டினாவின் அருட்கவிதை உற்சாகம் தந்தது. உளமார்ந்த நன்றிகள். அடுத்து வெற்றி துஷ்யந்தன். சுற்றுமுற்றும் சூழ்நிலையை கற்றுத் தேர்ந்து கவனமாகி. சுற்றும் முற்றும் சூழ்நிலையை கற்றுத் தேர்ந்து கவனமாகி ஒற்றை முயற்சியிலேயே இலக்கடையும் வெற்றி துஷ்யந்தன். சுற்றுமுற்றும் சூழ்நிலையை கற்றுத் தேர்ந்து கவனமாகி ஒற்றை முயற்சியிலேயே இலக்கடையும் வெற்றி துஷ்யந்தன் பற்றி எரியும் கவிதை காட்டில் நிற்கும் ஒருவனாய் தன்னை வளர்த்து. பற்றி எரியும் கவிதை காட்டில் நிற்கும் ஒருவனாய் தன்னை வளர்த்து மற்ற இளைஞருக்கு முன்னுதாரணமான முயற்சியாளன். இது வெற்றி துஷ்யந்தனுக்கான நேரம். வந்து விளையாடு, உன்னை வாழ்த்தட்டும் ஊரும். தெவிட்டாத இன்பமாய் திக்கெங்கும் நிறைகின்ற உயிர் மொழியாமம் தமிழன்னையின் தாழ்பணிந்து சபையோர்க்கென் வந்தனம். மூச்சான உணர்வுகளை வீச்சான எழுத்துக்களாலும் பேச்சாற்றல் திறமைகளாலும் உலகம் விரும்பும் ஒற்றை குரலாய் எங்கள் உலகமும் விரும்பிய தேன்குரலாய் ஓங்கி ஒலித்தபடி எம்மை வழிப்படுத்தி நெறிப்படுத்தும் அண்ணன் கு வீரா என்னும் தலைக்கவிக்கு வணக்கம். கவியரங்க சூட்டை மீள கிளப்பி சுகந்தம் வீசச் செய்து சனம் படும் பாட்டை எண்ணி நிலத்தின் சதா நினைவுகளோடு பணியாற்றி 25வது ஆண்டில் பயணம் செய்து அற்றார் அழிபசி தீர்க்கும் சைவத் தமிழ் சங்கத்தையும் அன்பே சிவத்தையும் நினைந்து சிவராத்திரி நன்னாள் ஒன்றில் எம் கவியை உலகறியச் செய்யும் சிவன் தொலைக்காட்சியையும் பணிந்து வந்தேன் கவிதர. வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும் காலத்தின் தேவையறிந்த கருத்தாளமிக்க தலைப்பு. விழிப்பின்றி வழிதவறி உயிர்ப்பின்றி நகரும் கால சக்கரத்தில் நாங்கள் காணாமற் போய்க் கொண்டிருக்கின்றோம். விழிப்பின்றி வழிதவறி உயிர்ப்பின்றி நகரும் கால சக்கரத்தில் நாங்கள் காணாமல் போய்க் கொண்டிருக்கிறோம். உலகப் பெரும்பந்தின் ஓரமெல்லாம்
கலகக் குரலெழுப்பும் வல்லரசுகளிலிருந்து கத்துக்குட்டி தேசங்கள் வரை உயிர்ப்பாய் பார்த்து கொண்டிருப்பது தமிழின் வரலாறு, தமிழன் வரலாறு. உலகப் பெரும்பந்தின் ஓரமெல்லாம் கலகக் குரலெழுப்பும் வல்லரசுகளிலிருந்து கத்துக்குட்டி தேசங்கள் வரை உயிர்ப்பாய் பார்த்து கொண்டிருப்பது தமிழன் வரலாறு, தமிழின் வரலாறு. அதிலும் தனித்துவமாய் நெருப்பாராய் ஓடிக்கொண்டிருக்கும் ஈழத் தமிழ் நில வரலாறு. சுற்றும் பூமியையே சுட்டும் விரலசவில் நிற்க வைத்து 10 கேள்வி கேட்டு மீண்டும் சுற்ற வைத்தகம் விழிப்பிற்கு என்ன நடந்தது என்று. சுற்றும் பூமியையே சுட்டும் விரலசவில் நிற்க வைத்து 10 கேள்வி கேட்டு மீண்டும் சுற்ற வைத்தகம் விழிப்பிற்கு என்னவானதென்று. வரலாற்றின் வழி தொடராது, வரலாற்றின் மொழி படராது. நெருப்பாற்றின் பயணம் தெரியாது, உயிர்ச்சூட்டின் வலியும் புரியாது. தனித்து தெரியும் திசையாய், தரணியெங்கும் தனி விசையாய், உலகமே வியந்து நோக்கும் பெரும் வரலாறு எங்களுடையது. சுயம் கொண்டார எல்லாம் பயம் கொண்டாராயன்றி, நிலத்தின் மீது நல்ல நயம் கொண்டாராக்கிய எங்கள் வரலாற்றை பாட சயங்கொண்டார்களே இன்னுமா எழுங்கள். சுயம் கொண்டாரையெல்லாம் பயம் கொண்டாராயன்றி, நிலத்தின் மீது நல்ல நயம் கொண்டாராக்கிய எங்கள் வீர வரலாற்றை பாட சயங்கொண்டாரே இன்னுமா எழுங்கள். சுற்றம் யாவிலும் சுழலுலகெங்கினும் 8 திக்கிலும் 7 கடலும் வியந்து நிற்க, பட்டு தெரித்த செங்கம்பளத்தின் கீழ் நெஞ்சை நிமிர்த்தி பொங்கிய உணர்வால் நெஞ்சு நிமிர்த்திய எங்கள் வரலாற்றுக்கு என்ன நடந்தது என்று. சுற்றம் யாவிலும் சுழலுலகெங்கினும் 8 திக்கிலும் 7 கடலும் வியந்து நிற்க, பட்டு தெரித்த செங்கம்பளத்தின் கீழ் நெஞ்சை நிமிர்த்தி பொங்கிய உணர்வால் நெஞ்சு நிமிர்த்திய எங்கள் வரலாற்றுக்கு என்ன நடந்தது என்று. களிப்பிலும் குளிப்பிலும் சுளிப்பிலும் சுகிப்பிலும் உறைந்து போன எங்கள் இளசுகளுக்கு வரலாற்றையும் விழிப்பையும் எப்படி புரிய வைக்க. உறக்கமின்றி உணர்வை தாங்கி தூக்கத்தை தொலைத்து விழிப்பிலேயே வாழ்ந்த ஒரு நிறைவான வாழ்வு எங்களிடம் இருந்தது. இன்றங்கள் விழிப்பெல்லாம் இரவுகளில் தொலைபேசிகளுக்காயும் முகநூலுக்காயும் என டிஜிட்டல்களுக்குள் நிறைந்து போயிற்று. உறக்கமன்று இருத்தல் தானா விழிப்பென்பது? இல்லை. எதுவும் நம்மை அண்டாதபடி உறக்கமின்றி மிக கவனமாயிருத்தல் விழிப்பென பொருள்படும். எது எதுக்கென்று அழுவதென புரியாது மேய்ப்பனில்லாத மந்தைகளாய் வீதிகள் தோறும் அழுகை ஒலிகளாய் நம் வாழ்வி ஒன்றாகி கத்தி அழுவதற்கு கூட நம்மாளுகளுக்குள் எத்தனை போட்டி. ஒரு பேரணியை கூட சரியாய் செய்ய விடாத அளவிற்கு இன்று எத்தனை வேரணிகள். ஒரு பேரணியை கூட சரியாய் செய்ய விடாத அளவிற்கு இன்று எத்தனை வேரணிகள். அலை கடலென அணிவகுத்து போராடிய வீரம் எந்த நிலை வந்த போதும் போகுமோ சோரம். இது வரலாறு. பெருநில மன்னனின் மகத்துவமிக்க வாடையில் கூவித் திரியும் எங்கள் குறுநில நாட்டாமைகளின் நரித்தனங்களில் எத்தனை பிளவுகள். பெருநில மன்னனின் மகத்துவமிக்க வாடையில் கூவித் திரியும் எங்கள் குறுநில நாட்டாமைகளின் நரித்தனங்களில் எத்தனை பிளவுகள். விழிப்பின் வீரியம் புரியா களிப்பில் கிடக்கும் தலைமுறை இனி யூடியூப்பிலால் தான் எங்கள் வரலாற்றை பறிக்கும். விழிப்பின் வீரியம் புரியா களிப்பில் கிடக்கும் தலைமுறை இனி யூடியூப்பில் தானா வரலாற்றை அறியும். புரியாமல் இருக்கும் வரலாற்றை ஒவ்வொன்றாய் புரிய வைத்து பிள்ளைகளை வரலாற்றோடு ஒன்றிக்கச் செய்யுங்கள். மாறாக இனி பிழைகளை கொணர்ந்து பித்தலாட்டம் பண்ணி பிதட்டாதீர். இனியும் வேட்டுக்குள் இருந்து நாட்டுக்காய் உழைத்தவரை ஓட்டுக்காயும் வீட்டுக்காயும் அலைக்கழியாதீர். வேட்டுக்குள் இருந்து நாட்டுக்காய் உழைத்தவரை ஓட்டுக்காயும் வீட்டுக்காயும் அலைக்கழியாதீர். பொய்களை உரைத்து மெய்களை மறைத்து ஒன்றாய் நின்றோம் ஒன்றாய் திண்டோம் என்று வேறு தேசங்களில் போய் வகுப்பெடுக்காதீர். பொய்களை உரைத்து மெய்களை மறைத்து ஒன்றாய் நின்றோம் ஒன்றாய் திண்டோம் என்று வேறு தேசங்களில் போய் வகுப்பெடுக்காதீர். துறைசார் மகத்துவங்கள் எல்லாம் சூழ்நிலைகளால் ஒதுங்கி நிற்க கரைசேர் கர்மங்களை எல்லாம் நிறைவென சொல்லி புழுகாதீர். துறைசார் மகத்துவங்கள் எல்லாம் சூழ்நிலைகளால் ஒதுங்கி நிற்க கரைசேர் கர்மங்கள் எல்லாம் நிறைவென சொல்லி புழுகாதீர்.
உலகம் வியக்கும் வரலாற்றொன்றில் வாழ்ந்தோம், வளர்ந்தோம், மகிழ்ந்தோம், கரைந்தோம். அதை உங்களுக்கேற்றதாய் மாற்றி மாற்றி அழித்து விடாதீர்கள். உலகம் வியக்கும் வரலாற்றொன்றில் வாழ்ந்தோம், வளர்ந்தோம், மகிழ்ந்தோம், கரைந்தோம். அதை உங்களவர்க்கு ஏற்றதாய் மாற்றி மாற்றி அழித்து விடாதீர்கள். தெரியாதென்பது மிக நல்ல பதில். தெரியாததை தெரியும் என்பதே இங்கு பிரச்சனை. தெரியாதென்பது மிக நல்ல பதில், தெரியாததை தெரியும் என்பதுதான் இங்கு பிரச்சனை. பிரமன் செதுக்கியது மனிதனின் ஒரு சாதாரண வடிவென்றால், ஒரு பரமன் எல்லாவற்றையும் புகுத்தி சிறப்பென வளர்த்த மனிதங்களை கண்டது நிலம். பிரமன் செதுக்கியது மனிதனின் ஒரு சாதாரண வடிவென்றால், ஒரு பரமன் எல்லாவற்றையும் புகுத்தி சிறப்பென வளர்த்த மனிதங்களை கண்டதும் நிலம். எல்லாவற்றையும் நீங்களாய் கொடுத்துவிட்டு இறுதியில் தலையில் அடித்தென்ன பயன்? விழிப்பின் தேவை எதுவென்று இனியும் அறியாமல் இருப்பதும் மடமை. விழிப்பின் தேவை எதுவென்று இனியும் அறியாமல் இருப்பது எம் மடமை. வரலாற்றை அறிந்த விழிப்பு எமை இன்னமும் வழிப்படுத்தும். எமக்குள் இருந்து ஒவ்வொன்றாய் வெளிப்படுத்தும். விழிப்பாய் இருப்போம், வரலாற்றை காப்போம் என கூறி, அரியதொரு நிகழ்வை உரியதொரு சிறப்பாயாக்கி நம்மை ஒன்றிணைத்த சூரிச் சிவனை நினைந்து, சூரிச் ஆலயத்தின் பிரதம குருக்கள் ரகுவையாவையும் பணிந்து, மே 5 பிரமாண்ட நிகழ்வுக்காய் தயாராகும் சைவத் தமிழ்ச்சங்கத்திற்கும், சைவத் தமிழ்ச்சங்க தலைவராம் ராதாகிருஷ்ணனுக்கும், அன்பே சிவத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருநாம சிங்கத்திற்கும், அன்பே சிவ தாயக ஒருங்கிணைப்பாளர் குமணனுக்கும், சிவன் தொலைக்காட்சியின் நண்பர் ஜெனாவிற்கும் நன்றி கூறி, வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வெற்றி துஷ்யந்தனின் கவிதை எம் வாழ்வின் முற்றும் உரைத்தது. மனமார்ந்த நன்றிகள். நிறைவாக வித்தக கவிஞர் வேலனையூர் சுரேஷ். அறிமுகம் ஏதும் வேண்டா அடையாள கவிஞன். அறிமுகம் ஏதும் வேண்டா அடையாள கவிஞன், என்றும் பிறர் மனதை உணர்ந்து எழுதும் புரவி கவிஞன். அறிமுகம் ஏதும் வேண்டா அடையாள கவிஞன், என்றும் பிறர் மனதை உணர்ந்து எழுதும் புரவி கவிஞன். வேலனையின் வித்தொன்று விருட்சமாகி இன்று உலகத் தமிழ் ஆளுமைகளில் ஒன்றாய் ஆசனத்தில் அமர்ந்துள்ளது. வேலனையின் வித்தொன்று விருட்சமாகி இன்று உலகத் தமிழ் ஆளுமைகளில் ஒன்றாய் ஆசனத்தில் அமர்ந்துள்ளது. நட்பின் இலக்கணமே எழுக, உங்கள் கற்புடை கவிதையினை பொழிக. வெல்லத் தமிழ் கொண்டு வேண்டி பணிந்தேன் எல்லாம் வெல்ல சூரி சிவனாரை. வெல்ல தமிழ் கொண்டு வேண்டி பணிந்தேன் எல்லாம் வெல்ல சூரி சிவனை. சோதான சைவ தமிழ் சங்க மேலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஒரு மனமும் கோணாமல் பணி செய்யும் அன்பே சிவம் திருநாம சிங்கம் அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் இதயம் கனிந்த வணக்கமும் நன்றியும். 25 ஆண்டுகள் அருட்பணியையே அறப்பணியாக்கி இரும்பூது எய்தி நிற்கும் அன்பே சிவத்துக்கு என் முதல் வணக்கமும் நன்றியும். எட்டாத உச்சங்களில் எம்மை ஏற்றி அழகு பார்த்து, எட்டாத உச்சங்களில் எம்மை ஏற்றி அழகு பார்த்து இற்றவரை தீட்டாத திட்டமெல்லாம் தீட்டி காத்திருக்கும் கூட்டான அன்பே சிவம் குழுமத்துக்கு பாட்டெழுதி ஜீவிக்கும் இப்பாப்புலவர்களின் வணக்கங்கள். நற்றமிழ் கவிச்சாற்றை செவியினிக்க, நற்றமிழ் கவிச்சாற்றை செவி இனிக்க வழங்க வல்ல கவிஞர்களுடன் வந்தேன் நானும். இவர்கள் கவி அமுதை மெல்ல வந்தேன் அன்றி நான் கவி சொல்ல வரவில்லை, மன்னித்தருள்க. வல்ல கவிஞர்களின் கவி அமுதை மெல்ல வந்தேன் அன்றி நான் கவி சொல்ல வரவில்லை, மன்னித்தருள்க. வழிகாட்டும் விழிப்பும் வரலாற்று நடப்பும் உசுப்பேற்றும் தலைப்பை உட்கார்ந்து இருந்து எழுதி தந்துவிட்டு புசுக்கன்று கிளம்பி மலேசியா சென்று, உசுப்பேற்றும் தலைப்பை உட்கார்ந்து இருந்து எழுதி தந்துவிட்டு புசுக்கன்று கிளம்பி மலேசியாவுக்கு பறந்துவிட்டு நசுக்கிடாமல் வந்து கவியரங்கை ஐயா நடத்தி கொண்டிருக்க, இங்கே நாங்கள் கசிப்படித்தவன் மாதிரி தலை சுற்றி நிற்கின்றோம்.
ஒன்றும் அறியாமல் இங்கே நாங்கள் கசிப்படித்தவன் மாதிரி தலை சுற்றி நிற்கின்றோம். ஐயா, உங்களுக்கு ஏன் இந்த லீலை? எல்லாம் பெற்றவள் செய்த வேலை. பிள்ளையாய் பெற்றவள் செய்தாலோ புருஷனாய் பெற்றவள் செய்தாலோ ஆண்டவா. ஜீவன் முத்திக்கும் தெய்வ பக்திக்கும் ஏகன் அருளிய ஏற்ற விரதம் சிவன் ராத்திரி. உண்ணாமல் இருப்பது மட்டுமல்ல, தீதெதுவும் வாழ்வில் எண்ணாமல் இருப்பதுவும் கேடெதுவும் பண்ணாமல் இருப்பதும் சிவன் ராத்திரியின் ஜீவ சிந்தனை. உண்ணாமல் இருப்பது மட்டுமல்ல, தீதெதுவும் வாழ்வில் எண்ணாமல் இருப்பதுவும் கேடெதுவும் பண்ணாமல் இருப்பதுவும் சிவ ராத்திரியின் ஜீவ சிந்தனை. பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து. பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து பதவி. நோன்பை கடைப்பிடிப்பாயானால் சரியான பதவியை வாழ்வில் அடைவாய் என்பதை வாழ்க்கை நிறையாக உணர்த்தியது எங்கள் மதம். சரியாக நோன்பை கடைப்பிடிப்பாயானால் வாழ்வில் இலக்கை அடைவாய் என்பதை நிறையாக உரைத்தது எங்கள் மதம். எம்மதமும் புகட்டாத வாழ்க்கை தத்துவத்தை உன்னதமாய் விளக்கி நிற்கும் எம்மதமே எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்லி ஏற்றி போற்றவும் நாமோ நம்மதத்தின் சிறப்பை உணராமல் நாணிப்போய் நிற்கின்றோம். பக்தி திறத்தையுடன் பசி நோன்பிருக்க வேண்டிய சக்தி மிகு விரதம் சிவராத்திரி விரதம். அதை மறந்து நாம் என்னவென்றால் கொத்து ரொட்டி கட்டி கொக்க கோலாவும் கொண்டு நித்திரை விழிக்கப் போவதாய் கோயிலுக்கு நேர்த்தி வைத்து போகின்றோம். கொத்து ரொட்டியும் கட்டி கொக்க கோலாவும் கொண்டு நித்திரை விழிக்கப் போவதாய் கோயிலுக்கு நேர்த்தி வைத்து போகின்றோம். ஆலயங்களில் ஆகாரம் துறந்து தம்மையும் மறந்து சிவனின் பாதார விந்தங்களையே மனதில் நினைந்து பட்டினி விரதம் இருக்கும் பலருக்கும் மத்தியில் இட்லியும் சட்லியும் சம்பலும் கொண்டு சாப்பிட போகின்றோம். ஆலயங்களில் ஆகாரம் மறந்து தம்மையும் மறந்து சிவனின் பாதார விந்தங்களையே மனதில் நினைந்து பட்டினி விரதம் இருக்கும் பலருக்கும் மத்தியில் இட்லியும் சட்னியும் சம்பலும் கொண்டு சாப்பிட போகின்றோம். பசிக்க இருந்து பிற எதுவும் மறந்து சிவனை துதிக்கத்தான் அந்த தூய சோதியம் கண்ணில் தோன்றும். அதை விடுத்து கண்டவளையும் கூப்பிட்டு இருத்தி கடலை குறைத்து கிண்டல் அடிப்பதற்கும் சில்மிசம் செய்வதற்கும் நீ கீரிமலைக்கா போக வேண்டும்? கண்டவளையும் கூப்பிட்டு இருத்தி கடலை குறைத்து கிண்டல் அடிப்பதற்கும் சில்மிசம் செய்வதற்கும் நீ கீரிமலைக்கா போக வேண்டும்? 100 தலைமுறை பாவங்கள் நீக்கி நிவர்த்தி செய்யவல்ல கீரிமலைக்கு என்ன? 100 தலைமுறை பாவங்கள் போக்கி நிவர்த்தி செய்யவல்ல கீரி மலையை என்ன குடைபிடித்தபடி கதைப்பதாய் ஏதேதோ செய்யும் கொழும்பு கோல் பேசண்டா நினைத்தாய்? 100 தலைமுறை பாவங்கள் போக்கி நிவர்த்தி செய்யவல்ல கீரி மலையை என்ன குடைபிடித்தபடி கதைப்பதாய் ஏதேதோ செய்யும் கொழும்பு கோல் பேசண்டா நினைத்தாய்? அரட்டை அடிப்பதற்கும் உன் அழுக்கை கழுவுவதற்கும் பாலாவி கரையை என்ன முகத்து வார கடலென்றா முட்டாளே நினைத்தாய்? ஒரு முடர் தீர்த்தம் பருக பெருமுடர் தீர்க்கவல்ல திருவிடத்தின் நன்னீரை எல்லாம் உமிழ்நீர் என்றா எண்ணி உதாசீனம் செய்கின்றாய். வானமளவு துயர்களையும் வழிபட்டபின் காணவில்லையே என்று கசிந்துருகச் செய்யும் கோணமலையை பற்றி தெரியுமா உனக்கு? வானமளவு துயர்களையும் வழிபட்டபின் காணவில்லையே என்று கசிந்துருகச் செய்யும் கோணமலையை பற்றி தெரியுமா உனக்கு? கேது வழிபட்டு வரம் பெற்ற கேதீஸ்வரத்துக்கு ஏது சிறப்பென்று ஒவ்வொன்றாய் சொல்ல ஏது சிறப்பென்று ஒவ்வொன்றாய் சொல்ல நீ பெற்ற ஒற்றை ஆயுள் போதாதே. கீரி முகம் மாற முனிவனுக்கும் அருள் கொடுத்த கீரிமலை நகுலேஸ்வரனை நேரில் சென்று நெஞ்சுருகப்பாடு. ஈழத்து சிதம்பர பெருமானின் அருள் கோலத்தை காணாத எவனும் இவ்வுலகில் அவன் வாழத்தான் வக்கற்றவன்.
ஈழத்து சிதம்பர பெருமானின் அருள் கோலத்தை காணாத எவனும் இவ்வுலகில் தான் வாழ வக்கற்றவன். தன்னாலே இயலாது என்று தவிக்கும் ஒவ்வுயிரும் ஒரு கால் பொன்னாலை பாலம் தாண்டி போய் எம்பெருமான் முன்னாலே நின்றாலே போதும் தோன்றும் மதிதயத்தை என்னாலே பாட முடியாதே கண்ணாலே நீரோட கசிந்துருக்கும் காட்சி என்றோ, கண்ணாலே நீரோட கசிந்துருக்கும் காட்சி என்றோ. மனதளவில் யாருக்கும் முன்னேறும் எண்ணம் இருந்தால் முன்னேஸ்வரம் சென்று வழிபடுங்கள். மனதளவில் யாரும் முன்னேறும் எண்ணம் இருந்தால் முன்னேஸ்வரம் சென்று வழிபடுங்கள். பெருமளவில் எம்மை வாழ்விக்கும் பெருமான் விற்றிருக்கும் தலம் முன்னேஸ்வரம். பொன்னம்பல வாணேஸ்வரனை, கொக்கட்டித்தோலை தாண்டோண்டீஸ்வரனை, வண்ணை வைத்தீஸ்வரனை, ஒட்டி சுட்டான் தாந்தோண்டீஸ்வரனை, ஏன் தூரிசில் வீற்றிருக்கும் அழகேஸ்வரனை, வேனில் வீற்றிருக்கும் லிங்கேஸ்வரனை, ஈர மலர்சாத்தி இதயத்தால் போற்றி, ஈர மலர்சாத்தி இதயத்தால் போற்றி, நேர காலமின்றி என் நேரமும் கும்பிட்டால் தூர ஓடும் எம் தொடரும் வினைகள், தூர ஓடும் எம் தொடரும் வினைகள். சோதி புலம்பாய் எமக்கு வழிகாட்டும் ஆதி சிவனை அடைக்கலம் பூருங்கள். சோதி புலம்பாய் எமக்கு வழிகாட்டும் ஆதி சிவனை அடைக்கலம் பூணுங்கள். வழிகாட்டும் விழிப்பும் வரலாற்று நடப்பும், வழிகாட்டும் விழிப்பும் வரலாற்று நடப்பும். விழிப்புத்தான் அனைத்துக்கும் முதற்படி என்கின்ற மொழிக்குள் தான் எம் வாழ்வே முழு அழகாய் இருந்தது. விழிப்புத்தான் அனைத்துக்கும் முதற்படி என்கின்ற மொழிக்குள் தான் எம் வாழ்வே அழகாய் இருந்தது. விழிக்காத வரைக்கும் விழிக்குள்ளும் இருட்டுத்தான். விழித்து விட்டால் மனங்களுக்குள்ளும் வெளிச்சம்தான். விழிக்காத வரைக்கும் விழிக்குள்ளும் இருட்டுத்தான். விழித்து விட்டால் மனங்களுக்குள்ளும் வெளிச்சம்தான். பிரச்சனைகளுக்குள் மத்தியில்தான் நாம் பிரகாசித்திருந்தோம். சிக்கல்களுக்கு மத்தியில்தான் நாம் ஜீவித்திருந்தோம். கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் நாம் சாதித்திருந்தோம். பருப்பு இல்லை என்ற போதும் நம்மிடம் சிரிப்பு இருந்ததே, பருப்பு இல்லை என்ற போதும் நம்மிடம் சிரிப்பு இருந்ததே. நெருப்புக்குள் வாழ்ந்த போதும் வாழ்கின்ற நினைப்பு இருந்ததே, நெருப்புக்குள் வாழ்ந்த போதும் வாழ்கின்ற நினைப்பு இருந்ததே. இறப்புகளை கூட்டி கழித்தே கணக்கு படித்தோம். இறப்புகளை கூட்டி கழித்தே கணக்கு படித்தோம். ஒரு வெறுப்பும் வரவில்லையே. வாழ்க்கையில் பிடிப்புத்தானே இருந்தது. எக்கரைக்கு போவதென்று தெரியாமல் வாழ்ந்த போதும் வாழ்க்கையில் அக்கறையாயிருந்தோமே. நடிப்பு வாழ்க்கை என்றாலே என்னென்று தெரியாமல் பிடிப்பு வாழ்க்கை வாழ்ந்தோமே. ஐயோ என்கின்ற சாவலிக்கு மத்தியிலும் பொய்யோ புரட்டோ இல்லாத மெய்யான வாழ்க்கை வாழ்ந்தோமே. ஐயோ என்கின்ற சாவலிக்கு மத்தியிலும் பொய்யோ புரட்டோ இல்லாத மெய்யான வாழ்க்கை வாழ்ந்தோமே. எல்லாம் கைவரப் பெற்ற கடைசி தலைமுறை நாங்கள்தான். இப்போ எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு செல்லா காசாய் மல்லாக்காய் படுத்தபடி மெசேஞ்சரில் மேய்கின்றோம் விழிப்பு என்று. விழிப்புத்தான் வாழ்வுக்கே ஆதாரம். விழிப்பில்லாதவன் வாழ்க்கையே சேதாரம். விழிப்பே வாழ்வுக்கு அத்திவாரம். விழிப்பின்றேல் நாமே நமக்கு பாரம். விடியமுன் விழிப்பவன் எவனோ அவன் சீதேவி. விடிந்த பின்னும் கிடப்பவன் முகமே மூதேவி. விடியமுன் விழிப்பவன் எவனோ அவன் சீதேவி. விடிந்த பின்னும் கிடப்பவன் முகமே மூதேவி. விழிப்புத்தான் முன்னேற்றத்தின் கண்ணாடி. விழிப்பற்றவன் அனைத்திலும் பின்னாடி. சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் அதிகமில்லை வித்தியாசம். விடியமுன் விழிப்பவன் வாழ்க்கை சொர்க்கம். விடிய கிடப்பவன் வாழ்க்கை நரகம். விடியமுன் விழிப்பவன் வாழ்க்கை சொர்க்கம். விடிய கிடப்பவன் வாழ்க்கை நரகம். விழிப்பற்ற இனம் செத்ததற்கு சமம். வழிகாட்டும் விழிப்பு வரலாற்றையே மாற்றும்.
விழிப்புத்தான் வெற்றியின் அழைப்பு மணி, விழிப்பற்ற சமூகத்துக்கு அதுவே சாவுமணி. விழிப்புத்தான் வெற்றியின் அழைப்பு மணி, விழிப்பற்ற சமூகத்துக்கு அதுவே சாவுமணி. விழிப்போடு இருப்போம், எம் வரலாற்றோடு நடப்போம். விழிப்போடு இருப்போம், எம் வரலாற்றோடு நடப்போம். அன்பே சிவம், ஒன்றே பலம். வணக்கம். வேலணையானின் கவிதையை போல் அழகு உலகத்தில் ஏதுமில்லை. வேலணையானின் கவிதையை போல் அழகு உலகத்தில் ஏதுமில்லை. மனமார்ந்த நன்றிகள். மூலாதாரம் முதலாய் ஆதாரங்கள் 6. மூலாதாரம் முதலாய் ஆதாரங்கள் 6, சேதாரமில்லாத செல்வங்கள் 16. மூலாதாரம் முதலாய ஆதாரங்கள் 6, சேதாரமில்லா செல்வங்கள் 16, வாயாலே சுவைக்கின்ற சுவைகள் 6, வந்துள்ள கவிஞர்களோ கவிதைகளின் பேரார். 6 கவிஞர்களுக்கும் தத்தம் வேறு கவிதைகளை 6 கவிஞர்களும் தத்தம் வேறு கவிதைகளை கூறி அமர்ந்துள்ள நேரம் இது தன்னில் என் பேரின் பங்காக ஊறும் சிலவற்றை தமிழில் ஏறி எழுத்தாக்கி எடுத்து பகர்கின்றேன். 6 கவிஞர்களும் தத்தம் வேறு கவிதைகளை கூறி அமர்ந்துள்ள நேரம் இது தன்னில் என் பேரின் பங்காக ஊறும் சிலவற்றை தமிழில் ஏறி எழுத்தாக்கி எடுத்து பகர்கின்றேன். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற பொல்லாத பாட்டையெல்லாம் பொழுதெல்லாம் சொல்லி எல்லாமே வீணான வரலாறு எங்களது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற பொல்லாத பாட்டையெல்லாம் பொழுதெல்லாம் சொல்லி எல்லாமே வீணான வரலாறு எங்களது. காலாதி காலமாய் ஒப்புவித்த இப்பாட்டிலிப்போ வாளும் குடியும் தான் நம் வம்சத்திடம் இருக்கிறது. காலாதி காலமாய் ஒப்புவித்த பாட்டிலிப்போ வாளும் குடியும் தான் நம் வம்சத்திடம் இருக்கிறது. வேளா வேளைக்கு திண்டு திமிரெடுத்து காணாமல் போகும் ஊன பரம்பரை நாம். வேளா வேளைக்கு திண்டு திமிரெடுத்து காணாமல் போகும் ஊன பரம்பரை நாம். அடுத்தவன் வெற்றிக்கு அட்டகாசமாய் கைதட்டிவிட்டு படுத்து தூங்கிவிடும் பண்பாடு நமதாகும். அடுத்தவன் வெற்றிக்கு அட்டகாசமாய் கைதட்டிவிட்டு படுத்து தூங்கிவிடும் பண்பாடு நமதாகும். சொரிந்து சொரிந்து ரசிக்கும் விமர்சனமும். புரியுதா? சொரிந்து சொரிந்து ரசிக்கும் விமர்சனமும் சும்மாவே இருக்கும் சோம்பேறித்தனமும் தான் தெரிந்தோ தெரியாமலோ நம் இனத்தின் வேர்வரை படிந்துவிட்ட விஷமாச்சு. வாழ்க்கையெல்லாம் பாழாச்சு. சொரிந்து சொரிந்து ரசிக்கும் விமர்சனமும் சும்மாவே இருக்கும் சோம்பேறித்தனமும் தான் தெரிந்தோ தெரியாமலோ நம் இனத்தின் வேர்வரை படிந்துவிட்ட விஷமாச்சு. வாழ்க்கையெல்லாம் பாழாச்சு. அதை நினைந்து நினைந்து இன்னும் நிமிரத் துடிக்காமல் அடங்கி கிடக்கின்ற அற்ப புழுவாய் ஆயாச்சு. உலகமெல்லாம் பறந்து வாழும் ஈழத்தமிழர் எங்களினம். உலகமெல்லாம் பறந்து வாழும் ஈழத்தமிழ் எங்களினம் ஒன்றாக உருப்படியா ஏதாச்சும் செய்துள்ளதோ? உலகமெல்லாம் பறந்து வாழும் ஈழத்தமிழ் எங்களினம் ஒன்றாக உருப்படியா ஏதாச்சும் செய்துள்ளதோ? நிலவு தாண்டி செவ்வாய் கிரகம் தாண்டி மானுடம் பயணிக்க இங்கே பலதும் பத்தும் கதைத்தபடி படுத்திருக்குது எங்களினம். நிலவு தாண்டி செவ்வாய் கிரகம் தாண்டி மானுடம் பயணிக்க இங்கே பலதும் பத்தும் கதைத்தபடி படுத்திருக்கு எங்களினம். ஏதும் முயற்சியின்றி இருக்கின்ற தமிழருக்கு ஏலியன்ஸ் துணையா வந்தாலும் விடிவு வரப்போவதில்லை. ஏதும் முயற்சியின்றி இருக்கின்ற தமிழருக்கு ஏலியன்ஸ் துணையா வந்தாலும் விடிவு வரப்போவதில்லை. நந்தி கடலோர புட்கள் கூட வளர்ந்து விட்டதே. நந்தி கடலோரத்து புட்கள் கூட வளர்ந்து விட்டது. நொந்த இனம் மட்டும் நிமிர்ந்தளவே வாய்ப்பில்லை. நந்தி கடலோரத்து புட்கள் கூட வளர்ந்து விட்டது. நொந்த இனம் மட்டும் நிமிர்ந்தளவே வாய்ப்பில்லை. சொந்த கதை சோகக்கதை சொல்லி சொல்லியே வந்தவனிடமெல்லாம் பிச்சை எடுத்து சுகம் கண்டு இந்த மண் எங்களின் சொந்த மண் என்பதே மறந்து போய் கந்தக பூமியை கரையானரிக்க விட்டு விட்டது.
சொந்த கதை சோகக்கதை சொல்லி சொல்லியே வந்தவனிடமெல்லாம் பிச்சை எடுத்து சுகம் கண்டு இந்த மண் எங்களுடைய சொந்த மண் என்பதை மறந்து போய் கந்தக பூமியை கரையானரிக்க விட்டு விட்டது. அட இவ்வளவு அடி வாங்கியும் எல்லோரும் ஒன்றாய் நின்று இனியாவது எம்பாட்டில் வாழ்வோம் எனும் படியான பட்டறிவும் பெறாத பாவியர் நாம். அட இவ்வளவு அடி வாங்கியும் இனியாவது எல்லோரும் ஒன்றாய் நின்று எம்பாட்டில் வாழ்வோம் எனும் படியான பட்டறிவும் பெறாத பாவியர் நாம். 10 வருடங்களுக்கு முன் வானமேறி முகிலோடு அற்புதமாய் விளையாடிய அன்னை மண் 10 வருடங்களின் பின் ஊனமாகி தரையோடு செத்த பிணம் போல சீரழிந்து கிடக்கிறது. 10 வருடங்களுக்கு முன் வானமேறி முகிலோடு விளையாடிய அற்புதமாய் விளையாடிய அன்னை மண் 10 வருடங்களின் பின் ஊனமாகி தரையோடு செத்த பிணம் போல சீரழிந்து கிடக்கிறது. அதை மறந்து கத்தி கத்தி காசு பார்ப்பவர், கண்டதையும் எழுதும் விமர்சகர்கள், சுத்தி வளைக்கும் கொடியவர்கள், சும்மா படுத்திருக்கும் நம்மவர்கள். அதை மறந்து கத்தி கத்தி காசு பார்ப்பவர், கண்டதையும் எழுதும் விமர்சகர்கள், சுத்தி வளைக்கும் கொடியவர்கள், சும்மாய் படுத்திருக்கும் நம்மவர்கள் என எத்தனை திருவிளையாடல்கள் இப்போது நடக்கிறது. அட ஒன்றாய் திரண்டு விளக்கேற்றும் ஒற்றுமை கூட இன்றி உபயகாரர்களுக்குள்ளேயே ஊறிப்பட்ட சண்டை. அட ஒன்றாய் திரண்டு விளக்கேற்றும் ஒற்றுமை கூட இன்றி உபயகாரர்களுக்குள்ளேயே ஊறிப்பட்ட சண்டை. இந்த கன்றாவி காட்சிகளை காணவும் கேட்கவுமா கனவுகளை சுமந்து கஷ்டப்பட்டு நடந்தோம். ஊர் பேர் தெரியாது உத்தமர்கள் செய்த தியாகமெல்லாம் இப்போ பேருக்கும் புகழுக்கும் பிரித்து பிரித்து விற்கப்படுகிறது. ஊர் பேர் தெரியாது உத்தமர்கள் செய்த தியாகமெல்லாம் இப்போ பேருக்கும் புகழுக்கும் பிரித்து பிரித்து விற்கப்படுகிறது. ஒன்றாயிருந்து எதிர்த்தவரையெல்லாம் வென்றவர்கள் இப்போ தமக்குள்ளே அடிபட்டு தாழ்வு நோக்கி போகிறார்கள். ஆளாளுக்கு ஒரு பக்கம் நின்று கொண்டு அவனவன் முடுக்கிவிட ஆடும் பொம்மைகளாய் நம் சமூக சிலதுகள். ஆளாளுக்கு ஒரு பக்கம் நின்று கொண்டு அவனவன் முடுக்கிவிட ஆடும் பொம்மைகளாய் நம் சமூக சிலதுகள் காலாதிகால புற்றுநோயாகி அப்படியே முழுசாய் மாறிவிட்ட பேயான சந்திரமூலிகை போல பெப்பேவென்று விழிக்கிறது. ஆளாளுக்கு ஒரு பக்கம் நின்று கொண்டு அவனவன் முடுக்கிவிட்டு ஆடும் பொம்மைகளாய் நம் சமூக சிலதுகள் காலாதிகால புற்றுநோயாகி அப்படியே முழுசாய் மாறிவிட்ட பேயான சந்திரமுகி போல பெப்பே என்று விழிக்கிறது. எத்தனை நாடுகளில் எத்தனை உறவுகள், எத்தனை நாடுகளில் எத்தனை உறவுகள், எத்தனை அறிவுஜீவிகள், எத்தனை ஆற்றலர்கள், அத்தனை பேரும் ஒன்றாகி அமைதியாய் வாழ்வதற்கோர் சத்திய வழியை காணத்தான் முடியலையே. எத்தனை நாடுகளில் எத்தனை உறவுகள், எத்தனை அறிவுஜீவிகள், அத்தனை ஆற்றலர்கள், அத்தனை பேரும் ஒன்றாகி அமைதியாய் வாழ்வதற்கோர் சத்திய வழியைத்தான் காணத்தான் முடியலையே. உலக பந்திலேயே அதிக விலை கொடுத்தும் வெளிச்சம் காணாத வினோத மனிதர் நாம். உலக பந்திலேயே அதிக விலை கொடுத்தும் வெளிச்சம் காணாத வினோத மனிதர் நாம். ஜூதர்களின் ஒற்றுமை காலமெல்லாம் இருக்கிறது. ஜூதர்களின் ஒற்றுமை காலமெல்லாம் இருக்கிறது. ஜப்பானியர் ஒற்றுமை இப்போதும் இருக்கிறது. அட எக்காலமும் எவ்வினமும் தமக்கோர் துயரென்றால் ஒன்றாவர். அதில் தப்பாகி போனவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். அட எக்காலமும் எவ்வினமும் தமக்கோர் துயரென்றால் ஒன்றாவர். அதில் தப்பாகி போனவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். முற்கால பெருமை சொல்லி மூவேந்தர் பெருமை சொல்லி பின்னர் துப்பாக்கி பெருமை சொல்லி துணிவு சொல்லியும் திருந்தாமல், முக்கால பெருமை சொல்லி மூவேந்தர் பெருமை சொல்லி பின்னர் துப்பாக்கி பெருமை சொல்லி துணிவு சொல்லியும் திருந்தாமல் இப்போ எவனவனுக்கோ வாய் பார்த்து காத்திருக்கும் நிலையான முட்டாள்களாய் ஆன பின்னும் முழங்குவதை நிறுத்தாத அப்பாவிகளாய் நாட்டு நடப்பெதுவும் உணராத துர்ப்பாக்கிய சாலிகளாய் தொலைகிறதே என் செய்வோம். வரலாற்று நடப்பை வல்லமையுடன் அறிந்து வழிகாட்டும் விழிப்பை வசப்படுத்தி கொண்டால் திருநாளாய் எம் வாழ்வு மீண்டும் தலை நிமிரும். திசையெல்லாம் அதற்கான வழிகள் பல தோன்றும். மொழியும் நிலமும் கலையும் பண்பும் அழியாது காத்தல் ஒன்றே விழிப்பாம். மொழியும் நிலமும் கலையும் பண்பும் அழியாது காத்தல் ஒன்றே வழியாம். விழியில் மயக்கம் ஏதுமின்றி விழிப்பாயிருத்தல் ஒன்றே உயர்வாம்.
பழியை பயத்தை சோம்பல் தனத்தை பறக்கச் செய்தல் ஒன்றே திறனாம். துளியும் ஓயா முயற்சி கொண்டு துணிவாயிருத்தல் ஒன்றே நிறைவாம். அறிவின் விழிப்பு புத்தியாகும். அறிவின் விழிப்பு புத்தியாகும். ஆளுமை விழிப்பு வெற்றியாகும். உழைப்பின் விழிப்பு உண்மையாகும். இனத்தின் விழிப்பே நன்மையாகும். காலம் முழுவதும் தலை கீழே குனியும் நிலை மாற நடந்திடுக எம்முறவே. காலம் முழுவதும் தலை கீழே குனியும் நிலை மாற நடந்திடுக எம்முறவே. வாழும் வரையும் வம்சம் நிலை பெறவே வானம் வரை உயரு எம்முறவே. சூழும் வினையாவும் வென்று நடைபோட ஒன்றாய் எழுந்து விடு எம்முறவே. வேளை வருமென்று காத்து கிடவாது விளக்கை நீ ஏற்று எம்முறவே. சோழர் கதை சொல்லி மீசை முறுக்க ஒரு ரோசம் எழும்பலாம் எம்முறவே. சோழர் கதை சொல்லி மீசை முறுக்க ஒரு ரோசம் எழும்பலாம் எம்முறவே. கால நிலை பார்த்து உலக நடையறிந்து கடமை செய்வாயே எம்முறவே. வீழும் நிலை மாறி வெளிச்சம் தனை தந்த வீரர் தமை எண்ணு எம்முறவே. காலை விடியுமென காத்து கிடவாமல் கண்கள் திறந்து விடு எம்முறவே. சூழும் உலகமெல்லாம் ஈழத் தமிழரனை இயம்பி திரிகின்ற எம்முறவே. சூழும் உலகமெல்லாம் ஈழத் தமிழரனை இயம்பி திரிகின்ற எம்முறவே. நூலின் புடவை போல் ஒன்றாய் திரண்டிருந்தால் காலம் எமதாகும் எம்முறவே. பாலும் பதவி சுகம் பணமும் விலை பேசும் யாவும் மறுத்து விடு எம்முறவே. பாலும் பதவி சுகம் பணமும் விலை பேசும் யாவும் மறுத்து விடு எம்முறவே. வீழும் சுயநலத்தில் வீழ்ந்து விடலின்றி வெளியே வந்து விடு எம்முறவே. பார சிலுவையினை சுமந்த கதை போதும் நேரே நிமிர்ந்து விடு எம்முறவே. யாரும் உன இங்கு அடிமை இவனென்று கூறும் கதை மாற்று எம்முறவே. ஈர விழிகளினை துடைத்து எழுந்துவிடு எதையும் தாங்கிவிடு எம்முறவே. போரின் கொடுமைகள் போச்சு முடியட்டும் புதிய வாழ்வெழுது எம்முறவே. உலகத் திசையாவும் புலமாய் பெயர்ந்துள்ள உண்மை தமிழ் சொந்தம் எம்முறவே. உலகத் திசையாவும் புலமாய் பெயர்ந்துள்ள உண்மை தமிழ் சொந்தம் எம்முறவே. நிலவும் உலக நிலை யாவும் அறிந்து கொண்டு நிமிர முயற்சி எடு எம்முறவே. பலதும் பத்துமாகி பிரிந்து நிற்றலின்றி பலமாய் ஒன்றாகு எம்முறவே. பலதும் பத்துமாகி பிரிந்து நிற்றலின்றி பலமாய் ஒன்றாகு எம்முறவே. சிலது சேராது. பலதும் பத்துமாகி பிரிந்து நின்றலின்றி பலமாய் ஒன்றாகு எம்முறவே. சிலது சேராது வேண்டாம் விட்டுவிடு சிந்தை தெளிந்து விடு எம்முறவே. வலிமை வடிவான ராஜதந்திரங்கள் வடிவாய் கையாளு எம்முறவே. வலிமை வடிவான ராஜதந்திரங்கள் வடிவாய் கையாளு எம்முறவே. இழிவு நிலை மாற எதிலும் உறுதியடு இயங்கிக் கொண்டு இரு எம்முறவே. பழி சொல் அகதி என பலரும் எமை சொல்லும் நிலையை மாற்றிவிடு எம்முறவே. பழி சொல் அகதி என பலரும் எமை சொல்லும் நிலையை மாற்றிவிடு எம்முறவே. உங்கள் பழி சொல் அகதி என பலரும் எமை சொல்லும் நிலையை மாற்றிவிடு எம்முறவே. உளிகள் தாங்கித்தான் சிற்பம் வெளிவருது உண்மை உணர்ந்து விடு எம்முறவே. தமிழர் எனும் சொல்லை கேட்கும் பொழுதெல்லாம் தலைகள் நிமிரட்டும் எம்முறவே. தமிழர் எனும் சொல்லை கேட்கும் பொழுதெல்லாம் தலைகள் நிமிரட்டும் எம்முறவே. பகைவர் துரோகி என்னும் பட்டம் தனை விடுத்து புதிய முயற்சி எடு எம்முறவே. தமிழர் எனும் சொல்லை கேட்கும் பொழுதெல்லாம் தலைகள் நிமிரட்டும் எம்முறவே. பகைவர் துரோகி என்னும் பட்டம் தனை விடுத்து புதிய முயற்சி எடு எம்முறவே. உலகத் தேசமெல்லாம் வாழும் பெரு வலிமை உரிய தமிழார்ந்த உறவுகளே. உலகத் தேசமெல்லாம் வாழும் பெரு வலிமை உரிய தமிழார்ந்த எம்முறவே. உரிமை குரலொன்றை உலகம் முழுமைக்கும் ஒலிக்கச் செய்வாயே எம்முறவே. உரிமை குரலொன்றை உலகம் முழுமைக்கும் ஒலிக்கச் செய்வாயே எம்முறவே. வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும் எனும் பொருளார்ந்த கவியரங்கின் நிறைவுக்கு வருகிறோம். வரலாற்று நடப்பும் வழிகாட்டும் விழிப்பும் எனும் பொருளார்ந்த கவியரங்கின் நிறைவுக்கு வருகின்றோம். திருவாளர் கவிஞர்கள் அறுவரின் அமுதுக்கும் திருவாளர் கவிஞர்கள் அறுவரின் அமுதுக்கும் சிவனாரின் தொலைக்காட்சி பணியாளர் தமக்கும் அன்பே சிவத்துக்கும் அதன் உறவுகளுக்கும் வந்தே அமர்ந்து ரசித்த மாணவ கண்மணிகளுக்கும் நுண்குழாயில் நுகர்ந்து இணையமெல்லாம் இணைக்கவுள்ள வன்மை தமிழ் சொந்தங்களுக்கும் நுண்குழாயில் நுகர்ந்து இணையமெல்லாம் இணைக்கவுள்ள வன்மை தமிழ் சொந்தங்களுக்கும் இனிதாக நன்றி கூறி இன்னொரு கவியரங்கில் மீண்டும் சந்திக்கிறோம். எல்லோரும் ஒன்றாக இனிதாக பிரார்த்திக்கிறோம். வரலாற்று நடப்பை வல்லமையுடன் அறிந்து
அறிந்து வழிகாட்டும் விழிப்பை வசப்படுத்தி கைக்கொண்டால் திருநாளாய் எம் வாழ்வு மீண்டும் தலை நிமிரும். திசையெல்லாம் அதற்கான வழிகள் பல தோன்றும். நன்றி, வணக்கம்.